Okay. Hare Krishna. Om Tat Sat. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் தத் சத். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு சாப்டர் 10 ஃபர்ஸ்ட் கேண்டோல பார்க்கலாம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஸ்டோரி, பாஸ்ட் ஸ்டோரிஸ் எல்லாம் பார்க்கலாமா? ஸோ குவிக்கா பார்த்தா நம்ம கிருஷ்ணர் என்ன ஆனாரு, நம்ம கிருஷ்ணர் இன்னும் துவாரகால தான் இருக்காரு. ரைட்? ஏன் துவாரகால இருக்காருன்ற ரீசன்லாம் இப்போ பார்க்க போறோம். பட் ப்ராட்லி எதுக்கோசம் இருக்காருன்னா, குந்தி பிரேயர்ஸ் முடிஞ்சிச்சு 8வது சாப்டர்ல. அதுக்கப்புறம் அவர் கிளம்பணும் அப்படின்னா யுதிஷ்டர் ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருக்காரு. அதனால துவாரகாக்கு அவர் போகாம அவர் அங்கேயே இருந்துடுறாரு. அதுக்கு முன்னாடி அதே டைம்ல உத்தரா ஓடி பரீட்சத்தை காப்பாத்த சொல்றாங்க. இதெல்லாம் தான் இந்த சாப்டரோட கனெக்ஷன். ஸோ இதுல இந்த பிரச்சனை வரச்சே அதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்றத பார்க்கலாம். குவிக் ஸ்ரீமத் பாகவதம் சம்மரி ஃபர்ஸ்ட் 3 சாப்டர் என்ன ஆகுதுன்னா, நம்ம நேமிஷாரண்ய ரிஷிகள் கேக்குறாங்க, ரைட்? அண்ட் அதுக்கு சுதகோ சுவாமி ஆன்சர் பண்றாங்க. இதுதான் 1ல இருந்து 3வது சாப்டர். 4ல இருந்து 7 ஸ்ரீமத் பாகவதமோட கதை எப்படி வந்தது, இதுல என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, அதுல ஏன் வியாசர் இன்ஸ்பிரேஷன் எடுத்து எழுதினாரு. எதுவுமே டைரக்டா ரிலேட் பண்ணும் ஆண்டவனுக்கு. இன்டைரக்டா பண்ணா நம்மளுக்கு புரியாது, அவங்களுக்கு புரியும், பட் நம்மள மாதிரி மனிதர்களுக்கு புரியாது அப்படின்னு அங்க 7வது சாப்டர்லயே பரீட்சித்தோட ஸ்டார்டிங் வந்துடுது, ரைட்? ஸோ பரீட்சித் என்னெல்லாம் அவரோட ஹீரோ வேலைலாம் காட்டுறாங்க. அவர் எப்படி கலியத்தை கண்டுபிடிக்கிறாருன்றதெல்லாம் இனிமே வரும் இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோல. பட் இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் பரீட்சித் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? 7வது சாப்டர்லயே அந்த குழந்தை பிறக்கிறது, குழந்தைய இவர் கருவுல போய் காப்பாத்துறது எல்லாமே 7ல இருந்து நம்ம 7, 8, 9ல இருந்து அந்த ஃபுல் ஸ்பீச் அந்த கண்டினியூஷன் ஆகுது. இப்போ என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு என்ன படிக்க போறோம்னா, நம்ம 9th சாப்டர்ல கிருஷ்ணர் யுதிஷ்டரை கோசம் ஸ்டே பண்ணிட்டு நம்ம பீஷ்மர் கோசமும் தங்குறாரு. ஏன்னா பீஷ்மர் கடைசி காலத்துல இந்த பாண்டவர்களோட செகிழ்ச்சியான அதுக்கோசம் தான் அவர் இருந்தாலே, அவர் நினைச்சதே அது ஒண்டிதான். அதை பார்க்கணுன்றதாலதான் அவரோட இறக்குற சமயத்திலயும் இவங்களை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு போ சொன்னார். இவரும் அவர் முன்னாடியே நின்றார், ரைட்? இதுக்கப்புறம் அவர் கிளம்பணும். ஆனாலும் அவர் கிளம்பல. ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கேட்டாங்க. ஆனா கேட்காம வருத்தத்துல இருந்தாங்க ஒருத்தங்க தான், அவரோட தங்கை சுபத்ரா. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அவர் இன்னும் 10th சாப்டர்ல கொஞ்சம் நேரம் இருக்கிறதும் அவர் கிளம்புறதும் நம்ம பார்க்க போறோம். ஜென்ரலா என்ன அப்படி இந்த ஹோல் கான்செப்ட் எதுக்கு வருதுன்னா, நம்ம சமரியில என்ன ஆகுதுன்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 10வது சாப்டர்ல என்னன்னா, இந்த 10ல இருந்து, அதாவது 1ல இருந்து 6வது வருஷம் வரைக்கும் மகாராஜா இருக்காரு இல்லையா, இந்த ராஜாங்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இதுதான் பிக்சர். அவ்வளவு அவ்வளவு சிறப்பா இருந்துச்சாம். ஏன்னா மகாராஜா யுதிஷ்டரோட ராஜாங்கம் ராம ராஜாங்கத்துக்கு கவர் லிட்டரலா கம்பேர் பண்ணாங்க. ராமர் ஆண்டவர், அவரோட ராஜாங்கத்துக்கு ஈக்குவல்னா அப்போ அவரோட யுதிஷ்டரும் எந்த லெவலுக்கு தர்மமா ஃபாலோ பண்ணாரு அப்படின்னு. சரி, எப்படி ஃபாலோ பண்ணாருன்றதெல்லாம் நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். 7ல இருந்து 14வது கிருஷ்ணா எவ்வளோ அட்ராக்டிவ். அவரை விட்டு கண்ணால பார்த்தவங்க மயங்கியே விழுந்துடுறாங்க, பார்க்காதவங்க என்னெல்லாம் ரியாக்ட் ஆறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் நம்ம நிலைமை அப்படியும். 2வது கிருஷ்ணாவை எப்படி அவங்க கவனிச்சாங்க, அவருக்கு எப்படி மரியாதை கொடுத்தாங்க அப்படின்றதும். அண்ட் ஹஸ்தினாபூர்ல என்னெல்லாம் பேசிக்கிட்டாங்க அந்த பெண்கள், ரைட்? இவங்களும் பிரஜல்பா தான் பண்ணாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஒருத்தர் பேசுறது பிரஜல்பா, அதே பிரஜல்பா தான். ஆனா அதே பிரஜல்பா கிருஷ்ணரை பத்தி பேசினா அது பக்தி ஆகுது. ஸோ லார்ட் அதுக்கப்புறம் கிருஷ்ணர் துவாரகா கிளம்புறாரு. ஸோ இந்த ஃபுல் சாப்டர் விப்ரலம்பாவை குறிக்கிறது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே இங்கதான் இருக்காரு என்னோட ரியல் எக்ஸிகியூட்டிவ் அன்வோ இல்லையா, எனக்கு என்னோட ஆளு அப்படின்னு. அதே மாதிரி கிருஷ்ணர் ஃபீல் பண்றாரு, இங்கதான் இருக்கிறாரு என்னோட ரெப்ரசன்டேட்டிவ், இவர் எப்படி ரூல் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம 2வது வருஷே தொங்கணுது. ஸோ இதை என்னன்னா, இந்த என்டையர் பௌதிகத்தை கிருஷ்ணர் எதுக்கு படைச்சாரு, நம்மளுக்கோசம். நம்மளுக்கு எதுக்கு படைச்சாரு, நம்ம இங்க ராஜாங்கம் ஆகணும்னு. ஆனா அப்படி இருக்கிற ராஜாங்கம் நியாயமா அவர் ஆசைப்பட்டபடி, இல்ல அவர் சாங்ஷன் பண்ணபடி, சாங்ஷன் பண்ணாட்டா கூட பரவாயில்ல, அவர் சொன்னபடி நடத்தாட்டா கூட, அது அனுபதிக்கு தகுந்த மாதிரி சாஸ்திரங்கள்ல சொல்லாதபடி நடக்காத வரைக்கும் அது ஓகே. ஆனா அதையும் மீறி சாஸ்திரத்துக்கு அகெயின்ஸ்டா பண்றது விகர்மா ஆகும். அந்த மாதிரி விகர்மிக்கலை
அழிக்கணும்னு தான் கிருஷ்ணர் வராருன்றத நம்ம பகவத்கீதால பார்த்துட்டோம், ரைட்? யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பரதி பாரதா அபியுத்தாம தர்மஸ்ய ததாத்மானாம் ஸ்ருஜாமியகம் வருவாரு அப்படின்னு. ஸோ அப்படி வர்றதுக்கு மெயின் ரீசன் வந்து அவர் என்ன, இந்த குருக்ஷேத்ரா வார் நடந்ததுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, ரெண்டு பேருமே வந்து சண்டை போடணும் கசின்ஸ்ன்றதெல்லாம் நம்ம வெளிப்புறமா பாக்குறோம். ஆனா ஆக்சுவலா பார்த்தா அவர் என்ன யுத்தம் ஓட பர்பஸ், அநியாயம் அழிக்கணும், இந்த நியாயம் ஜெயிக்கணும். ஸோ என்னடா அநியாயம் நியாயத்துக்கு எப்படி டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கிறதுனா, யாரெல்லாம் கிருஷ்ணரை கும்பிடுறாங்களோ அவங்க எல்லாம் டிவோட்டிஸ். அவங்க தப்பு பண்ண மாட்டாங்களான்னா, தப்பு பண்ணாலும் கிருஷ்ணர் அவங்கள கரெக்ட் பண்ணி, அவங்க விழுந்தாலும் அவர் தூக்கி வச்சு கரெக்ட் பண்ணிடுவாரு. ஸோ டிவோட்டிஸ் தான் ரூல் பண்ணா அதுல நியாயம் இருக்கும். அது ஏன் முன்ன நியாயத்துக்கும் இப்ப இருக்கிற நியாயமும் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ யுதிஷ்டர் வந்து த்ரோன்ல வந்துட்டார். இப்போ எடுத்த உடனே கேட்கிற கேள்வி இதுதான். என்ன கேக்குறாங்க, இப்படி இருந்த யுதிஷ்டர் வந்து நம்பலாமானா அவர் எப்படி இருந்தாரு, அவர் சந்தோஷமாவா ரூல் பண்ணுவாரு, அவர் ஆல்ரெடி மன வருத்தத்துல இருந்தாருன்னு. ஆமா, மன வருத்தத்துல இருந்தாரு. ஆனா என்ன டிஃபரன்ஸ்னா, அவர் ரூல டியூட்டியா பண்ணாரு. அப்புறம் நார்மலா தம்பிகள் இருந்தா சண்டை ஆகுமே, ஃபேமிலி பாலிடிக்ஸ் ப்ராப்பர்ட்டிக்கு, இவங்க என்ன பண்ணாங்கன்ற எண்ணத்துல பார்த்தா அந்த சண்டை சச்சரவு எதுவுமே இல்லாம சந்தோஷமா ரூல் பண்ணாங்க. ஒரு இடம் ஒரு பாவம், பரத் மகாராஜ் கூட இதே தான் பண்ணாரு. அவர் வந்து ஒரு பாவம் ஒரு இடம் வந்து அவங்க குட்டி குட்டி இடங்கள், நிறைய இடங்கள் வந்து அவரோட பிரதர்ஸ் 5 பாண்டவர்ல மத்த 4 பேர் பார்த்துக்கிட்டு, ஆனா எல்லாருமே யுதிஷ்டரோட தலைமையில தான் இருந்தாங்க. ஆனா அவர் அதை ரொம்ப எனக்கு ராஜாங்கம் கிடைச்சிச்சுன்ற இதுல இல்லாம நான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சோ இப்போ கோயிங் பேக் டு அவர் எதை வச்சு ரூல் பண்ணாரு, எது அவரோட பேஸ், அவர் சொந்தமா ரூல் பண்ணாருன்னா அவரு சொந்தமா என்னெல்லாம் நினைச்சாரு அப்படின்னா, இதுதான் முக்கியமான லீடர்ஷிப்போட குவாலிட்டி இங்க இருந்து வருது. அதாவது ரொம்ப அவரோட ராஜாங்கம் அப்போ வந்து என்னன்னா, எப்பவுமே வந்து அவர் வந்து தான் என்னோட ஒப்பீனியன் இது அப்படின்றது நினைச்சதே இல்லை. நம்ம இப்போ கூட ஃப்ரீயா சொல்றோம் இல்லையா, இட்ஸ் ஃப்ரீ வேர்ல்ட், என்னோட ஒப்பீனியன் அக்கார்டிங் டு மீ. இந்த அக்கார்டிங் டு மீன்றது யுதிஷ்டரே யூஸ் பண்ணல. அவர் யூஸ் பண்ணது அக்கார்டிங் டு பீஷ்மா அண்ட் கிருஷ்ணா. பீஷ்மதேவ் சொன்ன வழிபாடுலையும் அவர் சொன்ன அட்வைஸ்லயும் கிருஷ்ணர் சொல்லி கொடுத்த அந்த சாஸ்திரங்கள் நிர்பந்தம் எல்லாமே ஃபாலோ பண்ணி அப்படிதான் அவர் ராஜாங்கத்தை எடுத்தார். ஆனா நம்ம என்ன சொல்றோம், அந்த காலத்துல வந்து சேச்ச இது ஆட்டோக்ரசி, அதாவது ஒரு ராஜா ரூல் பண்ணா எல்லாருமே அது கொத்தடிமைகள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். லண்டன்ல கூட எப்படின்னா இதே கான்செப்ட் தான். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அந்த ராணி ராஜா அந்த அவங்க பரம்பரையில இருக்கிறவங்க தான் ராஜாங்கம் செய்வாங்க அப்படின்னு. அது வந்து எப்படின்னா முதல் மகன் யாரோ அவர்தான் ராஜா அப்படின்னு. ஆனா என்ன, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ டெமோக்ரஸின்னு சொல்றோம், கவர்மெண்ட் ஃபார் த பீப்புள் பை த பீப்புள் டு த பீப்புள், எல்லாமே கான்ஸ்டியூஷன் எல்லாம் சொல்றோம். ஆனா அதனால என்ன ஆயிருக்கு, ஃபூல்ஸ் பாரடைஸ் சொல்லுவான், முட்டாள்களோட பாரடைஸ். ஏன் இப்படி ஆகுது அப்படின்னா, ஒரு நிறைய முட்டாள்கள் ஒரு முட்டாளை செலக்ட் பண்ணா அந்த அவங்களும் முட்டாளா தானே இருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா யுதிஷ்டர் ஆளும் போது என்ன ஒரு கிரேஸ்ல ஆளுனாருன்னா யாருக்குமே பிரச்சனை இல்லை, ஏன்னா அவர் சொந்தமா ஆளலை. ஆனா இப்போ மக்களால சேர்க்கப்பட்டு மக்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்து ஆக்கப்பட்ட கட்சின்னு சொல்றவங்க அவங்கவுங்க மனசுல என்ன இருக்கோ அதை வச்சு பண்றாங்க. சோ யுதிஷ்டருக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ் ஆச்சுன்றதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். யுதிஷ்டர் காலம் வந்து சேச்சா ராஜாங்கம் இல்லை, இப்பெல்லாம் என்னோட கவர்மெண்ட் நான் பண்றேன் அப்படின்னா நான் சொல்றதுக்கு நம்மளுக்கு அவ்வளவு குவாலிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னு. ஏன்னா நான் ஒரு முட்டாள், நான் செலக்ட் பண்ற ராஜாவும் இல்ல அந்த லீடரும் ஒரு முட்டாள். சோ என்ன ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த டைம் வந்து அந்த டைம் அவர் வந்து ரூல் பண்றச்சே அவர் என்ன மாதிரி ரூல் பண்ணாருன்றதை நம்ம பார்த்துட்டோம். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா 25% வரி கட்டினாங்க, இப்பவும் இருக்கு. அந்த 25% மனிதர்கள் மாத்திரம் வரி கட்டல, நாடு அவர் வந்து ரூல் பண்ணது வந்து எல்லாரையும் ரூல் பண்ணாரு. அதாவது ராஜாங்கம்ன்றது வந்து வெறும் பூமியில இருக்கிற அந்த நிலம் ஒண்டி இல்ல, அருவி சமுத்திரம் எல்லாமே சேர்ந்ததுதான் அவர் ரூல் பண்ண ஒரு இடம். எல்லா உலகத்தையும் ஆண்டாருன்னா எல்லாமே மனிதர்கள் ஒண்டி இல்லாம மிருகங்களும் சேர்த்துதான் அவர் வந்து பாத்துக்கிட்டார். இது எப்படின்றத நம்ம 3 விஷயத்துல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து 25% டாக்ஸ் வந்து பே பண்ணது வந்து மனிதர்கள், அவர் ஒண்டி டாக்ஸ் பண்ணல. இந்திரா சந்திரா வாயு எல்லாருமே மழை மூலமா டாக்ஸ் பே பண்ணாங்க. ஏன் டாக்ஸ் பண்ணாங்கன்னா அவ்வளோ சந்தோஷம். இந்த பர்டிகுலரா என்ன ஆகுதுன்னா, இந்த மழை வர டைம்ல வந்து அந்த பர்டிகுலர் டைம் அஸ்ட்ரானமிக்கல் கால்குலேஷன் இருக்கிறச்சேதான் நம்ம நினைக்கிற எல்லாமே அந்த முத்துக்கள் நவரத்னங்கள் எல்லாமே ஃபார்ம் ஆறது அந்த டைம். அதுவும் நிறைய இருந்துச்சான்.
சரி, பசுக்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, பசுக்கள் வந்து அவ்வளோ ஹெல்தியா இருக்கிறதால அவங்க வந்து நடக்கிறச்சேயே தண்ணியில நிலம் இல்லாம பாலாலேயே நிலம் எல்லாம் ரொம்ப ஈரம் பிடிச்சிச்சு. ஸோ அந்த லெவலுக்கு அது பவர்ஃபுல்லா இருந்தது அவரோட ராஜாங்கம். சரி, இப்போ இவங்கெல்லாம் விடுங்க. இப்போ மனிதர்கள் ஆனாங்க அப்படின்னு பார்க்கலாம். மனிதருக்கு பெரும்பாலும் 3 பிரச்சனைகள். ஆதி ஆத்மிக, ஆதி பௌதிக, ஆதி தெய்வீக. ஆதி ஆத்மிகன்னா அவங்களா ஃபர்ஸ்ட் ஆதி தெய்வீக வச்சுக்கலாம். சுத்தி ஆண்டவனால பிரச்சனை. அது இல்லவே இல்ல. ஏன்னா, நான் சொன்ன மாதிரி பசுக்கள் பால் நெறைய சுரண்டுச்சு, குடுத்தாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம மழை நெறைய செகிழ்ச்சியா இருந்துச்சு. சோ இது 2 இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? நேரா ஃபுல்லே அக்ரிகல்ச்சர் தான். ரைட்? ஃபார்மிங், அக்ரிகல்ச்சர். அதனால எல்லாருக்குமே சாப்பாட்டு, ந துணிமணி எல்லாமே பிரச்சனையே இல்ல. நகைகளுக்கும் பிரச்சனை இல்ல. ஏன்னா ஜெம்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன் இல்லையா? பிரஷியஸ் ஸ்டோன். சோ அவங்க வந்து தெய்வத்தினால நல்லா பிளெஸிங். ஆதி ஆத்மிக ஆனா நார்மலா நம்ம உடம்பு இல்ல மனசுனால பாதிப்பு. அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல. உடம்புனால வியாதி எதுவுமே இல்ல. ஏன்னா டெம்பரேச்சர் கூட ரொம்ப அதிக வெயில், அதிக அ மழை, ஃப்ளட்டு, எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்ஸ் இல்லவே இல்ல. எல்லாமே ரொம்ப ஃபேவரபிளா இருந்துச்சு. தெய்வீக இதெல்லாம் நல்லா இருந்ததால மனத்துக்குள்ள அவங்களுக்கு ஒரு நிம்மதி. இன்னைக்கு சொல்ற மாதிரி நாளைக்கு என்ன ஆகும்ன்ற பயம், ஆங்ஸைட்டி எதுவுமே இல்ல. இது 2 இல்லாம, சரி அப்ப மத்தவங்க யாராவது பிரச்சனை பண்ணுவாங்களான்னா, அதுவும் இல்ல. ஏன்னா எல்லாருமே வந்து கிருஷ்ண கான்ஷியஸ்ல அவர் வளர்த்தாரு. யுதிஷ்டர் கிருஷ்ணா தான் மெயின்னு சொல்லிட்டு, எப்படி ஒரு லீடர் வந்து எப்பவுமே ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் கிருஷ்ணா. அவர் வந்து ட்ரூ ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் கிருஷ்ணா இருந்ததால, எல்லாருமே வந்து கிருஷ்ணர சென்டரா வச்சு தான் குடும்பம், ஒரு குடும்பம் நடந்துச்சு. ராஜா ஒரு மனைவி நல்லா இருந்தா ஒரு வீடு நல்லா இருக்கும். ஒரு ராஜா நல்லா இருந்தா அந்த நாடே நல்லா இருக்கும்ன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். அது நல்லா இருக்கணும்னா, தி ஃபேமிலி விச் பிரேஸ் டுகெதர் ஸ்டேஸ் டுகெதர் என்ற பாலிசி அன்னைக்கு ஃபாலோ பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து வெரி வெரி டிஃப்ரெண்ட். லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் அண்ட் டிவோர்ஸ் அட் ஃபர்ஸ்ட் ஃபைட் என்ற நிலைமையில எல்லாருமே வந்துட்டோம். ஸோ அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட். ரைட்? நம்ம பேசுறதால அந்த காலம் தப்பாயிடுச்சு. இன்னைக்கு நல்லா இருந்துச்சு. பட் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பார்த்தோம்னா, சினிமா தியேட்டரு, ப்ராஸ்டியூஷன் ஹால் இதெல்லாம் இருக்கு. பட் அந்த டைம் இது எதுவுமே தேவையில்லாம இருந்துச்சு. ஏன்னா ராஜாங்கம் அப்படி இருந்துச்சு. சரி, அப்ப ஏன் மாதாஜி இப்போ இவ்ளோ சண்டை, இவ்ளோ பிரச்சனை, ஏன் ஹாட் அண்ட் கோல்ட் சண்டை போயிட்டே இருக்கு அப்படின்னா, நெறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ வந்து நம்ப எல்லா ஜந்துக்களையும் வந்து ரொம்ப மோசம். அவங்க கான்ஸ்டன்ட் பயத்துல இருக்காங்க. கான்ஸ்டன்ட் ஆங்ஸைட்டில இருக்காங்க. எப்ப வேணா அவங்கள அழிப்போம். ரைட்? அதனால என்ன ஆகுதுன்னா, அந்த பாவம் மனிதர்கள கலந்து சொல்ற கலெக்டிவ் கர்மா, கலந்த கர்மா. நமக்குள்ள வந்து சண்டைகள், சச்சரவுகள் எல்லாம் வருது. எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜி. அவங்க பயந்து அந்த எனர்ஜி வந்தா நம்மள அழிக்கும். அதுதான் இப்போ நடந்துச்சு. அப்போ வந்து என்னடா கான்செப்ட் டிஃபரெண்ட்னா, அகம் பீஜ பிரத பிதா. ஸோ பேசிக்கலி கிருஷ்ணர் தான் பிதா. அப்போ நம்ப எல்லாம் அவரோட பசங்க. அப்போ மத்த ஜந்துக்கள் அவங்கெல்லாம் என்னன்னா, அவங்கெல்லாம் குட்டி ஜனங்கள். அப்படின்னா நம்ப வந்து பசங்கன்னா அவங்க வந்து நம்மலாம் எல்டர் பிரதர் மாதிரி. எல்டர் பெரிய அண்ணா, பெரிய ஜந்துக்கள். அதனால எப்படி பெரிய அண்ணா, பெரிய அக்காக்களுக்கெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கோ, குட்டி பசங்களுக்கு இருக்காதோ, அதே மாதிரி அவங்கள பாத்துக்கிறது. ரைட்? இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அத அவர் ஃபாலோ பண்ணாரு அந்த டைம் யுதிஷ்டிர் காலத்துல. அதனால பிரச்சனையே இல்லாம சந்தோஷமா நடந்துச்சு. இப்ப இருக்கிற லீடருக்கும், அப்ப இருக்கிற லீடருக்கும் இதுதான் மெயின் வித்தியாசம். ரைட்? இப்ப வந்து அடுத்த விஷயம் என்னடா அப்படின்னா, இப்ப வந்து 4ல இருந்து 6 என்ன ஆகுது அப்படின்னா, இதுதான் நான் சொன்னேன். இவ்வளவு நேரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணது பிரச்சனை நாட் ஓன்லி மண்ணதால, உடம்பால கூட வரல. ஏன்னா எக்ஸ்ட்ரீம் ஹீட், கோல்டு இதெல்லாம் இல்லாததால, ஆரோக்கியமான சாப்பாடு இருக்கிறதால, அவருக்கு உடம்பு விஷயமாலும் அவங்களுக்கு பிரச்சனை வரல. அதனால ஒருத்தர் வந்து பயஸ், அதாவது ஆண்டவனோட கான்சியஸா இருந்தாதான் அவர் கேர்ல இருக்கிறவங்க நல்லா அவங்கள கவனிக்க முடியும். சோ நெக்ஸ்ட் நம்ம ஏதாம் மாம் பிரபத்தியந்தே தாம் ததேவ பஜாமியகம் மனவர்த்மானு வர்த்தந்தே மனுஷாம் பார்த்த சர்வசக. கிருஷ்ணா எப்பவுமே வந்து யார் எப்படி சரண்டர் ஆறாரோ அப்படி அவர் ரெசிப்ரோகேட் பண்ணுவாரு. சோ இவர் வந்து எப்படி ரெசிப்ரோகேட் பண்றாருன்றத நம்ம பார்க்க போறோம். அண்ட் மத்த டிவோட்டிஸ் ஒருத்தர் கிட்ட எப்படி ரெசிப்ரோகேட். ஆல்ரெடி 9 சாப்டர்ல பார்த்தோம். குந்தி அம்மா பிரேயர்ஸ் டிஃப்ரெண்டா சொன்னார்னே அவர் சிரிச்சார். அந்த சிரிப்பிலேயே வந்து நிறைய அர்த்தங்கள் இருக்கு, நிறைய மீனிங், நிறைய கான்செப்ட்ஸும் அதுக்குள்ள இருக்கு. இப்போ வந்து ஆக்சுவலா ஒருத்தர் கிட்ட எப்படி அப்படின்னு பார்க்கலாம். சோ இப்போ வந்து நிறைய டிஃபரன்ஸ். ரைட்? ஆண்டவன் அங்க இருக்காரு, நம்ம இங்க இருக்கோமே. சோ பாண்டவாஸ் கிட்ட அவர் எப்படி இருக்காரு? அவர் வந்து பிரச்சரா நாரதா 5 வயதுல இருக்கிற நாரதா கிட்ட எப்படி இருந்தாரு? நான் சொல்றது அந்த நாரதா as மேட் சர்வெண்டா இருக்குச்சு. துருவா கிட்ட எப்படி? 5 வயசுல இருந்த பிரஹ்லாத் கிட்ட எப்படி? ஒண்ணு வந்து நம்ம பார்ப்போம்.
இப்போ டீட்டெயிலா இல்ல, பட் ஜென்ரலா பார்த்தும் இருக்கும், பார்க்கவும் போறோம். ஸோ அவர் எப்பவுமே வந்து அவர் டிவோட்டீஸ் வந்து அவங்க எப்படி அவங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி எப்படி சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு அவர் பல மடங்கு ரிவர்ட் பண்ணுவார். அண்ட் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, அவர் வந்து இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, யுதிஷ்டர் இருக்கிறதுலயே எல்டஸ்ட் அன்ற பௌதிக ரீசன்னால கிருஷ்ணர் கிளம்புறச்சே யுதிஷ்டர் காலில் விழுறாரு. அண்ட் பீஷ்மர் அண்ட் அர்ஜுனரை கட்டிப்பிடிக்கிறாரு. அண்ட் மத்த 2 அந்த லாஸ்ட் கடைக்குட்டிகளை வந்து அவங்க வந்து கிருஷ்ணர் காலில் விழுந்தோடனே அவர் பிளெஸிங் ஆஃபர் பண்றாரு. இப்போ வந்து எத்யத் ஆச்சரிதி சேஷஸ் தத்தத் ஏவேத்தனுஜுனா சயத் பிரமாணம் குருத்தே லோகஸ்தத் அனுவர்த்ததே. அப்படின்னா எப்படி நம்ம இருக்கோம், அதாவது எப்படி இருந்தாலும் ஆண்டவனா இருந்தாலும் அவன் வந்து எதுக்கோசம் அவர் அப்படி பிஹேவ் பண்றாரு அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்றதுக்கு. இல்லையோ மாதாஜி அவங்க எல்லாம் வந்து யதுல தான் பிறந்தாரு, அதனால யது வம்சத்துல அவர் யங்கர் அப்படின்னா அப்படி இருந்ததால இப்போ டெய்லி சூரியன் வந்து உதிக்கிறார், உதைச்ச அப்புறம் என்ன ஆகுற மறைறாரு. இதனால சூரியன் உதிக்கிற இடம் தான் அவரோட அப்பா அம்மான்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து எவ்ரி டைம் யுகா யுகா வந்துட்டே தான் இருக்காரு. எதுக்கு வர்றாரு? பரித்ராணாய சாதுனா விநாசாய துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனாதாய சம்பவாமி யுகே யுகே வந்துட்டே இருக்காரு. ஏன்னா இங்க அவர் கொடுத்த அந்த பர்டிகுலர் மெட்டீரியல் வேர்ல்ட சிலர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. ரைட்? சாங்ஷனுக்கு மீறி அவங்கதான் ராஜான்னு சொல்லிதான் நம்ம எல்லாம் வந்தோம். அந்த ராஜாங்கத்துல நல்லதை ஃபாலோ பண்ணிட்டு அவர்கிட்ட போகணும்னு நினைக்கிற இந்த மாதிரி அவங்க ரைட் நித்திய பந்தா எல்லாமே. நித்திய முக்தான்றவங்க வந்து ஆல்ரெடி முக்தி பெற்றவங்க. ஆனா நம்ம எல்லாம் நித்திய பத்தா. அந்த நித்திய பத்தால மோசமான நித்திய பத்தாவை வந்து அவர் அழிச்சிட்டு அந்த நல்ல நித்திய பத்தாக்களை வந்து கூட்டிட்டு போய் நல்ல நித்தியமா அவர்கிட்ட வச்சுக்கணும்ன்றதா அவரோட ஸ்ட்ராட்டஜி. அதுக்குதான் அவர் நிறைய அவதாரங்கள வராரு. சோ இப்ப வந்து என்ன நடக்குதுன்னா, அவர் இந்த பூமிக்கு வந்துட்டு அவர் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அது பர்பஸ் நடக்காததால அவர் வர்ற ரீசனே நம்மள எல்லாம் அட்ராக்ட் பண்ணணும். சோ அதனால அவர் எக்ஸாம்பிள் செட் பண்றாரு. அதனாலதான் நான் சொன்னேன் யதா யதா தர்ம இல்ல நீங்க எத் ஆச்சரித்தி சேஷஸ் எக்ஸாம்பிள் அவர் செட் பண்றாரு. ஆனா இது ஒரு சைட்ல. ஆனா யுதிஷ்டர் என்ன பண்றாரு? யுதிஷ்டரும் அதே மாதிரி அவரை வந்து ஐயோ என்னோட தம்பி, அவருக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கணும், அவருக்கு நான் வந்து மரியாதை செலுத்தணும் அப்படின்ற பாவத்துக்கு போறாரு. பாதுகாப்பு அவருக்கு தேவையா? அவர் ஒத்த ஆளா பண்ண முடியும். ஆனா பின்னாடி வந்து அவர் நிறைய செட் பண்ணிட்டு இருக்காரு, குதிரைகள் எல்லாமே. அது நம்ம அப்புறம் பார்ப்போம். பட் இப்போதைக்கு ஒரு லைன் என்னன்னா, அப்படி பண்ணாலும் கிருஷ்ணர் வந்து ஒத்துக்கிறாரு. அஜாத சத்ரு, விரோதிகளே இல்ல யுதிஷ்டருக்கு. ஆனாலும் அவருக்கு என்ன பயம்? கிருஷ்ணருக்கு விரோதிகள் இல்லை, ஆனாலும் கிருஷ்ணர் மேல பொறாமப்படுறவங்க சின்னப்பத்துல இருந்து பார்த்திருக்கோம். பூத்தனால இருந்து ஆளுங்கள் வந்துகிட்டே தான் இருக்காங்க. அதனால அதை சிங்கிள் ஹேண்டடா ஃபாலோ பண்ணாலும் யுதிஷ்டர் அவரோட பிரியத்தினால வர பயத்தினால அவர் அந்த பிரியத்துல இதெல்லாம் அரேஞ்ச் பண்றாரு. அப்படி பிரேமைனால கிருஷ்ணரை பார்த்தா கிருஷ்ணரும் அந்த குறைச்ச நாள தகுதி எடுத்திருக்காரு. எப்படி அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன், கோலோகத்தை தூக்குறதே ஒரு விரல தூக்க முடிஞ்ச கிருஷ்ணர் நந்த மகாராஜோட செப்பல் தூக்குறதுக்கு அவ்வளவு கஷ்டம் ஆச்சு. இதுதான் வேதங்கள் வந்து என்ன சொல்றதுன்னா, அது சொல்றது வந்து அச்சிந்த பேதா அபேதா பிலாசபியும் ஒண்ணு இருக்கு. ரெண்டுமே கரெக்ட். அதாவது நம்மளுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் அப்பியரிங் கரெக்டா இருக்கும். ரைட்? நான் வந்து டாலா இருக்கேன் அப்படின்னா நான் ஷார்ட்டா இல்ல நல்லது கெட்டது இந்த மாதிரி ஒண்ணு. ஆனா பிராமணர்கள் அப்ப பாடுற பேதங்கள் வந்து ரெண்டுமே பொறுத்தது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். கிருஷ்ணர் திருடன் அப்படின்னா நம்ம பௌதிகத்துல திருடனா அது ஒரு தப்பான ஒரு செயல். ஆனா திருடன் அப்படின்னா அவ்வளவு அப்ரிஷியேட் பண்றாங்க. ஏன்னா அதுதான் அந்த ஸ்பெஷாலிட்டி ஆஃப் திருடன். ஏன்னா அதுதான் கிருஷ்ணருக்கு வந்து என்னன்னா அவர் அப்சல்யூட் பிளாட்ஃபார்ம்ல இருக்காரு இல்லையா. இப்போ நம்ம மெட்டீரியல்ல வந்து இது கருப்பு இது வெள்ளை அப்படின்னு சொல்றோம். இதுலயே எடுத்துக்கோங்க, இது வந்து கருப்பு ப்ளூ ஒயிட் எக்ஸ்ட்ரீம் கலர்ஸ் 2 இருக்கு. ஆனா அங்க எல்லாமே ஸ்பிரிச்சுவல், மேட்டர் ஸ்பிரிட் 2 இல்லை, எல்லாமே சிங்கிள். அதனால 2 இல்லை. அதனால கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்ல பிளாட்ஃபார்ம் தான். திருடனா இருந்தாலும் திருடாட்டாலும் ரெண்டுமே கிருஷ்ணர் கிரேட் தான்ன்ற கான்செப்ட் தான் வேதங்கள் சொல்ல ட்ரை பண்றது. இப்போ வேதங்கள் ஏன் நான் பத்தி நான் ஹைலைட் பண்றேன்னா, நம்ம அடுத்த ஸ்லோகா போக போறோம். என்னடா அப்படின்னா இப்போ வந்து விப்ரலம்ப பாவா எப்படியெல்லாம் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ மெயின் பீப்புள் அங்க இருக்கிறவங்க யாரெல்லாம் பாண்டவர்கள், அதுல பெண்களுக்கு போலாம். நம்ம அங்க இருக்கிற குந்தி மகாராணி, சுபத்ரா, நம்மளோட ஃபுல் டீம் திரௌபதி எல்லாருமே வந்து பார்த்த உடனே அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. ஏன்னா அவங்களால தாங்கவே முடியல அந்த பிரிவு. விப்ரலம்ப பாவா, இந்த விப்ரலம்ப பாவா நம்ம பார்த்திருக்கோம். யசோதா மாயி 10 வருடம் இருந்தா 10 வயதுல இருந்து விப்ரலம்ப பாவா. நம்மளோட யாரு அதை விட நெக்ஸ்ட் சிச்சுவேஷன்ல ரொம்ப கஷ்டப்பட்ட ஒருத்தங்க வந்து நம்ம தேவகி அம்மா. தேவகி அம்மாவோட விப்ரலம்ப பாவா 10 நிமிடத்திலேயே, 10 நிமிஷம் கூட இல்ல, 10 நொடியிலேயே ஆரம்பிச்சிச்சு. அவங்க வந்து இன்னொரு கஷ்டமும் பட்டாங்க.
அவங்க 10 வருடம் மிஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் மேனேஜ் பண்ணாங்க. 3வது இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ராமரை விட்ட சீதா விப்ரலம்ப பாவா. எல்லாமே விரஜால வந்து கிருஷ்ணர் 2 மணி நேரம் அந்த காளியா நடனம் பண்றச்சே காளியா பிடிச்சிச்சு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. எல்லாம் ஒருத்தரும் கோபிகளுக்கு உயிரே போயிடுச்சு. அந்த உயிர் போற டைம் கிருஷ்ணர் வந்தார். ஏன்னா அந்த பாஸ் டைம் எவ்வளவு நேரம் அவங்க வித்ஸ்டாண்ட் பண்ணாலும் அவ்வளவு நேரம் அவங்களோட பிரியம் ஏறிச்சு. அதே கான்செப்ட்ல வந்து இந்த டைம் வந்து இவங்க விட்டு போறாரு. ஆனா இவர் வந்து விட்டுட்டே போயிடுறாருன்னு இல்ல. ஆனா அவங்களால கவனிக்கவே முடியலன்றதால அவங்க ஆல்ரெடி மைண்ட்லி ஃபிளாட் ஆயிட்டாங்க. பார்த்தவங்க இப்படின்னா பார்க்காதவங்க, அதாவது போர்ல கணவனை துறந்தவர்கள் இல்ல அவங்களோட மருமகள்கள் இவங்க எல்லாம் என்னன்னா இது வரைக்கும் பார்க்கல. அவங்க உடனே அவங்க டெரஸ்ல வந்து கிருஷ்ணரை போய் பாக்குறாங்க. பார்த்துட்டு ஏன் நான் நேர்ல வந்து பார்க்கல அப்படின்னா அவங்க எல்லாரும் வந்து 2 விஷயம் என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப அவங்களோட சிச்சுவேஷன் எப்படி இருந்துச்சுன்னா, எல்லாருமே ரொம்ப ஷை, வெட்கப்படுற டைப். இந்த காலத்துல வேற. வெட்கம்னா ஒரு கேவலம் ஒண்ணு. ஆனா அந்த காலத்துல வந்து வெட்கம் வந்து ஒரு பெரிய ஜுவல் எல்லாருக்குமே. என்ன ஜுவல்ரா அப்படின்னா, வெட்கத்தை மிஞ்சின ஒரு ஜுவலே இல்ல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெட்கம் வந்து லக்ஷ்மண ரேகா மாதிரி. அது வந்து எதுக்கு சொல்றாங்கன்னா, ஆண்கள் வந்து வெண்ணெய் மாதிரி அண்ட் பெண்கள் நெருப்பு மாதிரி. பெண்கள் இருந்தா ஆண்கள் கண்டிப்பா மெல்ட் ஆவாங்க. அதனாலதான் அவங்க உருகக்கூடாது அப்படின்ற எண்ணத்துலதான் அவங்க அந்த ஷை வெக்கம்ன்றது அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தா இருந்துச்சு. அதனால ரோட்ல வேலை செய்யற ஒரு கிளீனிங் பண்ற ஒருத்தரோட மனைவி கூட வெக்கத்தோட இருக்கிறவ நிறைய மரியாதை அவருக்கு. ஆனா அராகுரால தெரிந்துட்டு அப்படி இப்படி வழிஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மரியாதை இருக்காது. சோ வெக்கம்ன்றது வந்து மெயினா வந்து எதுக்கோசரம் அப்படின்னா அது வந்து ஒரு பெண்ணோட ஸ்ட்ரென்த் ப்ரொடெக்ஷன். இது வந்து ஒரு நேச்சுரல் கிஃப்ட் ஃப்ரம் காட். ஆண்டவனால கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பரிசு. இது வந்து நம்மள காப்பாத்திக்கிறதுக்கும் அண்ட் என்டையர் பௌதிகத்தை காப்பாத்திக்கிறதுக்கும் இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதனால அவங்க எல்லாம் மேல போயிட்டு பிளஸ் பண்ணாங்க. அழுகியா வருது எல்லாருக்கும். ஆனா அது அபசகனம்ன்றதால கண்ணு நிச்சயமா அது கண்ணெல்லாம் தொடச்சுக்கிட்டு கண்ணே வராத மாதிரி அவங்க இருந்தாங்க அப்படின்னு. சோ ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சிச்சுவேஷன். இதுதான் இங்க பாக்குறோம் விப்ரலம்பா. அதான் குந்தி மகாராணிக்கு ஒரு சைட்ல என்னன்னா நீ இங்க இருன்னு சொல்லி நான் வந்து என்னோட பசங்கள் பாண்டவர்களுக்கோசரம் நினைப்பேன். நான் குருக்கள் ஏன் குருன்னா இப்ப குரு டைனாஸ்டில இவங்கதான் இருக்காங்க. அதனால இவங்கள குரு வம்சம்னு சொல்லுவாங்க. இல்ல விஷ்ணி குலம் படுற விப்ரலம்பவை தீர்த்து வைக்கவா அப்படின்றதும் அவங்க மன வருத்தத்துல சொல்றாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா இவங்க யாருமே நான் சொன்ன மாதிரி எல்லாருமே ஒரு ஃபீலிங் எக்ஸிபிட் பண்றாங்க. ஆனா இவங்க இந்த செட்ல வந்து டைரக்ட் கான்டாக்ட் வந்து யாருமே இல்லை. எக்ஸப்ட் அந்த மெயினா இருக்கிற அந்த சுபத்ரா தங்கை குந்தி அவங்களை விட வெளியில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் டைரக்ட் கான்டாக்ட் இல்லை. ஏன் இதை நான் மறுபடியும் சொல்றேன்னா நம்மளும் அதே மாதிரி ஃபீலிங்ல இருக்கோம் இல்லையா? நம்மளுக்கும் டைரக்ட் கான்டாக்ட் இல்லை. ஆனா என்னன்னா நம்ம பார்த்திருக்கோம் கிருஷ்ணா வந்து கிருஷ்ணரோட ஃபார்ம் கிருஷ்ணரோட நேம் எல்லாமே ஒண்ணு. அத்த ஸ்ரீ கிருஷ்ண நாமானி நாபவே கிரானம் இந்திரியே சேவன் முகேஹ ஜிக்வாஹ ஸ்வயமேவ ஸ்புரதி அதஹ. கிருஷ்ணர் அவர் பேரு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அவர் வராரு. சோ பகவத்கீதால அவர் வாக்கு, ஸ்ரீமத் பாகவதம்ல அவரை பார்த்து பக்தியா இருக்கிற அந்த டிவோட்டிஸ், ரைட்? இவங்க 2 பேரோட சூப்பர் சூப்பர் காம்பினேஷன்ல நடக்கிறது தான் இந்த ஹோல் ஸ்டோரி. இதை 2 ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வந்து பர்மனண்டா கிருஷ்ணரோட இருக்கோம். இது நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். கிருஷ்ணர் வந்து போன அப்புறம் ஸ்ரீமத் பாகவத் எங்க இருக்காரு நம்ம எப்படி அடைக்கலாம்ன்றது அந்த 6 கேள்வியில ஒரு கேள்வி. அதுக்கு என்ன சொல்றாங்க பதில்? கிருஷ்ண ஸ்வதாமோ பகதே தர்ம ஞான தீபி சாஹா காலோ நஷ்டந்திரீஷ்டாமேவா புராணா குத்யூனோதிதஹ. கிருஷ்ணர் போன அப்புறம் அவர் தாமுக்கு இவங்க தர்மம் ஞானம் இங்க இருந்துச்சுன்னு. சோ அவர் தாமுக்கு போல அவர் துவாரகாதா போறாரு. ஆனாலும் நம்ம நிலைமைக்கோசரம் இந்த ஆன்சர் என்னன்னா அவர் அங்க போன அப்புறமும் தாமுக்கு நம்மளுக்கு வந்து பகவத்கீதா அவர் சொன்ன வார்த்தை அவர் சொல்லபடி வாழ்ந்த அவர்களோட வாழ்க்கையை பத்தி பாகவதம் இருக்கு. சோ இது இங்க நெக்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்றலாம். இவங்க வந்து கல்டிவேஷன் ஆஃப் வெரி அட்ராக்டிவ், அதாவது கிருஷ்ணருக்கு வந்து செம அட்ராக்ஷன். அவர் பார்த்தாலே அவ்வளவு அட்ராக்ஷன் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எல்லாருக்குமே வருது. இதுதான் நம்ம வந்து இங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது சத் சங்கான்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் நம்ம வந்து தப்பானவங்களோட சேரவே கூடாது. ஏன்னா அவங்க வந்து நம்மள கிருஷ்ணர்கிட்ட இருந்து தூரமா இதுதான் நம்ம ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். 6வது சாப்டர்ல அஷ்டாங்க யோகாலையும் இதான் சொல்றாங்க. யமா நியமா டு டூ நாட் டு டூன்றதும் பிரவிருத்தி நிவிருத்தி மார்க்க, அதாவது என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்றத ஃபாலோ பண்றதும் பக்தி தான். சோ செய்யறது உண்டி பக்தி இல்ல, செய்யாம இருக்கிறதும் பக்தி தான்ன்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்ன்றத நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். சோ அதனால தேர்ஃபோர் ஸ்ரவணம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட். ஸ்ரவணம் வந்து கேட்கறது வந்து எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்ட். அது நம்மளுக்கு எதிர்ச்சியா வந்து
சங்கத்தோட வந்துச்சுன்னா அது இன்னும் கிரேட். நம்மளோட பக்தியோட பாதை ரெண்டு. ஒண்ணு வந்து நம்ம கேட்கறச்சே நமக்குள்ள இருக்கிற பியூரிட்டி, சொல்றவங்க பியூரிட்டி, இது ரெண்டும், இது நாமினிஸ்டர் பிரபு சொன்னாரு, ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆச்சுன்னா அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுதான் நம்ம பார்க்க போறோம். ரைட். இப்போ பாண்டவர்கள் என்னன்னா கான்ஸ்டன்டா இருக்காங்க கிருஷ்ணரோட. ஏன்னா எப்பவுமோ காதுல கேட்டு அரை நிமிஷம். நம்மளோட விப்ரலம்பா எப்படின்னா, இன்னைக்கு நான் சாண்டிங் பண்ணல, அப்பப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கே, இன்னைக்கு நான் பாகவதம் கேட்கல, கஷ்டம், இன்னைக்கு லெக்சர் கேட்கல, குருது வருத்தமா இருக்கு, இதெல்லாம் வந்து நம்மளோட விப்ரலம்பாவா இருக்கணும். இப்படிதான் நம்ம கிருஷ்ணரை பிரியிற கரண்ட் கலியுகத்தின் விப்ரலம்பா. கான்ஸ்டன்டா அசோசியேட் ஆனா அவங்களோட விப்ரலம்பா எப்படி இருக்குமோ அதுக்கு ஈக்குவலா இருக்கணும். இல்லைனாலும் இவங்க நம்ம புரிஞ்சுக்கணும், இவங்க வந்து என்னென்ன, இவங்க வந்து எப்படி இருந்தாங்க. ரைட். நம்மளோட நேர்லயே பார்த்தாங்க, தம்பியா இதுவா, ரொம்ப கேஷுவல் ட்ரைனிங். ரைட். அதுக்குதான் அர்ஜுனா பாடுவார். ரைட். தஸ்மாத் பிரணம்யா பிரணிதாய காயம் பிரசாதயே त्वामहमीशमीड्यम् प्रीतेव पुत्रस्य सखेव साक्युः प्रिया प्रिया ரசியேவ சோத்யும். பிரியா லவ்வரா ஃப்ரெண்டா எல்லாமே இருக்கலாம். நீ அப்படி என்ன நினைச்சு மன்னிச்சுட்டு, நான் தப்பு பண்ணணும்னு அப்ப சொல்றாரு. இப்ப அதெல்லாம் மன்னிச்சுட்டு இவங்கெல்லாம் ஒரு கேங் மறுபடியும் அதே மாதிரி ஆயிட்டாங்க. சோ இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பாவத்துல இருந்திருக்காங்க. சோ அப்ப வந்து என்ன நிலைமையில அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். ரைட். சோ இது வந்து ஏன் இதோட நிறுத்தினா, இந்த சாப்டர் இன்னும் முடியல. இது வந்து நம்ம ஒரு டெம்பரரி பாஸ் வேணா கொடுக்கலாம். சோ ஹரே கிருஷ்ணா. ஜஸ்ட் ஒன் செகண்ட். ஸோ இந்த என்டையர் கான்செப்ட் ஆஃப் பகவத்கீதா, இந்த சாப்டர் எங்க போய் நிக்குது, எங்க போய் முடியுது, இப்போ வந்து இவங்க கிளம்பினச்சு நம்ம என்ன ஆறும் அப்படின்றத சீக்கிரமா பார்த்துட்டே வரலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட ஹோல் கான்செப்ட்ஸ். ரைட். நம்மளோட என்டையர் கிருஷ்ணரோட நிலைமை என்ன ஆச்சு, கிருஷ்ணர் ஏன் இப்படி பண்ணாரு, எல்லாமே வந்து நம்ம இதுக்கு மேல பார்க்க போறோம். இப்போ இனிமேதான் கிளம்ப போறோம். ஸோ கிளம்புறச்சு என்ன ஆகுதுன்றதை நான் குவிக்கா ட்ரை பண்றேன் முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் வந்து அவங்களோட அப்ரிசியேஷன் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இவங்க வந்து என்ன ஆகுதுன்னா, கிளம்பி போயிட்டே இருக்காரு அவரு. கிளம்பி போறச்சே என்னன்னா, சும்மா டாடா பாய் பாய் சொல்ல, அர்ஜுனரே பர்சனலா வந்து அவருக்கு வந்து என்ன அம்பிரலா வைக்கிறார். அவர் வந்து அதாவது கொடை வைக்கிறார். கொடை எப்படி இருக்குன்னா ஜுவல்ஸ் ஆல எல்லாம் இருக்கு. உத்தவா சாத்விக்கு அவருக்கு வந்து சாமரா. ரைட். அதுல விசிறிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. பாண்டவர்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அவ்வளவு தூரம் போறாங்க. அவரை விட்டுட்டு அவரையே வற்புறுத்துறாரு, நீ கிளம்பு திரும்ப போன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கம்பல் பண்ணி அவரை தள்ளுற வரைக்கும். இது அடுத்த ஸ்டேஜ். ஆனா அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வந்து இந்த பெண்கள் எல்லாம் பாடுறாங்க. ரொம்ப கிரேட்டா இவங்க படிச்சவங்க இல்ல. சான்ஸ்கிரிட் ஒன்னும் அவ்வளவு கிரேட்டும் அவங்களுக்கு இல்ல. அவங்க வந்து பாடுறது வந்து எப்படி இருந்துச்சுன்னா, அதுவும் ஸ்ருதி மந்த்ரா அப்படின்றாங்க. எப்படி ஆகும் அப்படின்னா, உபனிஷத் இதெல்லாம், அதாவது இது எல்லாமே வந்து ஸ்ருதி மந்திரத்துல பேஸ் ஆயிருக்கு. வேதங்கள் பிராமணர்கள் சொல்ற ஸ்ருதி, ஆனா இதை எப்படி ஸ்ருதியில சொல்ல முடியும்னா, கிருஷ்ணருக்கு இது இன்னும் பிடிச்சிருக்கு. ஏன்னா இவங்க எல்லாம் பாடுறது ஐஸ்வர்ய பாவத்துல பாடுறாங்க. ஆனா இவர் வந்து பாடுறது வந்து எந்த பாவம்னா லவ். அவன் துணிதான் தெரியுது. அதனால கிராமர் தப்பானாலும் சரி, டைரக்டா கிருஷ்ணர் பத்தி. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப மோடி பத்தி அப்ரிஷியேட் பண்ணுங்கன்னா, நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க, மோடி இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு. அதை விட்டுட்டு நீங்க மோடி கிட்ட, ஐயோ நீங்க ஒரு ஒரு ஸ்டேட்லயும் ஒரு ஒரு ஜெயில் வச்சிருக்கீங்க, அந்த ஜெயில் எப்படி இருக்குன்னா அவ்வளவு நல்லா இருக்குன்னா, மோடி என்ன சொல்வார், நான் ஜெயில் ஒண்டிதான் வச்சிருக்கேன்னா வேற எதுவுமே பண்ணலையா அப்படின்னு. அதே நிலைமைதான். சோ வேதங்கள் உபனிஷத்துக்கள் வந்து அவரை அப்ரிஷியேட் பண்றது ஈஸ்வரா பாகவத், ஐஸ்வர்ய பாவத்துல. ரைட். டைரக்டா இல்ல, இன்டைரக்டா. அப்படின்னா பூலோகத்துல அவர் வந்து கிரியேட் பண்ணாரு, மெயின்டைன் பண்ணாரு, சஸ்டெயின் பண்ணாரு. ரைட். பிரம்மா இருக்காரு இல்லையா, அவருக்கு அவர் வந்து எப்படி, அவரோட லைஃப் ஸ்பேன் எப்படி, 2 டைப் ஆஃப் டெத் எல்லாம் சொல்றாரு. அது லாங் ஸ்டோரி. அப்படி சொல்றதை விட டைரக்டா, நீ எவ்வளவு அழகா இருக்க, நீ எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குற, நீ வந்து யூனோ விஜய சகி, அர்ஜுனாவோட ஃப்ரெண்டு, தேவகி புத்ரா, தேவகியோட மகன், யசுதா, யசோதா நந்தனா, யசோதாவோட மகன், இதெல்லாம் சொன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால எப்பவுமே நம்ம பார்த்திருக்கோம், ஸ்ரீயோ வைஷ்யா இவங்க எல்லாரும் வந்து அவர் வந்து ரொம்ப, ஏன்னா எந்த குவாலிபிகேஷனே இல்லை. எதுக்கோசம்னா கங்கா மாதிரி பாக்குறாரு. கங்கால அழுக்கு இருந்தாலும் அது பெருசா கங்கைய பாதிக்காது. அதே மாதிரி டிவோட்டீஸ்ல எந்த விதமான குற்றமோ இல்ல வெளியில போறமோ இல்ல பெண்ணோ எதுவா இருந்தாலும் கிருஷ்ணருக்கு அதெல்லாம் கவலை இல்லை. நீ என்ன பத்தி பாடுறியான். சோ வேதங்களை விட கிருஷ்ணருக்கு வந்து பெண் இவங்க அப்ரிஷியேட் பண்றது ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சைட்ல மயங்கி விழுந்த சில பெண்கள், ஒரு சைட்ல வந்து இது, ஒரு சைட்ல அவரை கூட்டிட்டு போகணும் கூடயே போயிட்டு விடாம ஒரு சைட்ல இதோட ப்ரொடெக்ஷனுக்கு யுதிஷ்டர் நிறைய அனுப்புறாரு. என்னலாம் யானைகள், குதிரைகள், மனித படைகள் எல்லாமே அவருக்கு ப்ரொடெக்ஷன்.
அவரும் ஏத்துக்கிறாரு, ஏதோ ஒரு ஆர்டினரி ஆள் மாதிரி ஆர்கியூ கூட பண்ணாங்க. அதுதான் கிருஷ்ணரோட கிரேட்னஸ். அப்படி போறவரு ஒரு இடமா இவங்களை அமைச்ச அப்புறம் நிறைய இடத்துக்கு போக போக அவங்க எல்லாம் நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாமே கொடுத்து மரியாதைகள் செலுத்திட்டு அவரை அனுப்புறாரு. ஆனா ஒரு நாள் கூட கிருஷ்ணர் என்ன பண்ணலன்னா, அவர் சாயங்காலம் ஒரு தடவையும் குளிச்சுட்டு அவர் பண்ண வேண்டிய டெய்லி பூஜைகள் எல்லாம் பண்றாரு. ஏன்னா கிருஷ்ணரே ஆண்டவரே, இவருக்கே பயஸ் கிரெடிட்ஸ், இவரே கர்மா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா சிலருக்கு எக்ஸாம்பிள் செட் பண்ணணும்ன்றதால. சோ அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனா இன்னொரு செட் ஆஃப் விஷயம், ராசா டான்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மள அட்ராக்ட் பண்றதுக்கு பண்ற விஷயங்கள் தான், ரைட்? அதனால எது ஃபாலோ பண்ணணும்னு அவர் கொடுத்திருக்கிற அந்த சாஸ்திரங்களை கொடுத்தாரு. எது ஃபாலோ பண்ணக்கூடாதோ இமிட்டேட்டே பண்ண முடியாது அவர் ஆண்டவன் என்ற மாதிரி. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அவர் பண்ண சில விஷயங்கள், அதுல மிகப்பெரிய விஷயம் கல்யாணம். எல்லாருமே சொல்றது அதான். 16,000 16,108 பேர்கள். இதுல எப்படி நம்ம ருக்மிணி, நம்மளோட சத்யபாமா, அது உண்டி இல்லாம நம்மளோட அந்த 16,000 பெண்கள், இவங்க எல்லாரையுமே ராட்சச கல்யாணம், ரைட், தூக்கிட்டு பண்றது. ருக்மிணி கேஸ்ல சிசுபால் வேண்டான்னு சொல்லி எழுதின லெட்டர்னால ஃபர்ஸ்ட் லவ் லெட்டர், ரைட், உலகத்திலேயே வந்த ஃபர்ஸ்ட் லவ் லெட்டர் அதுதான். தூக்கிட்டு எடுத்தார். அப்ப அவங்க எழுதுறச்சே நரசிம்மர் பத்தியும் சொல்வார். என்னன்னா, நான் எழுதுறேன், நீ எப்படி நரசிம்மாவா தூண்ல இருந்து காப்பாத்தினியோ அதே மாதிரி என்னைய நீ காப்பாத்தணும். அவர் தூண்ல இருந்தாலும் வரல, நல்லா ஹார்ஸ் ரைடிங்ல நல்லா தூக்கிட்டு போனாரு. சோ இது அவரோட கிரேட் லவ் ஸ்டோரி. அது ஃபர்ஸ்ட் ஸ்டோரி, ரைட். ஆனா 16,000 பெண்கள் ரொம்ப ஃபாலன் கேர்ள்ஸ் சொல்றாங்க. எதுக்குன்னா அவரை அவங்கள தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போனதால அவரை அழிச்சிட்டு இவர் தூக்கிட்டு போய் இந்த பெண்களை காப்பாத்தினாங்க. ஏன்னா தந்தை வீட்டுல இருந்து போன பெண்களுக்கு மறுபடியும் தந்தை வீட்டுல ஏத்துக்க மாட்டாங்க. இன்னொருத்தன் வீட்டுல இருந்தவங்க அதுக்கப்புறம் பிரசாரத்துக்கு தான் போகணும். இந்த பெண்கள் எல்லாம் அப்புறமா கேட்பீங்க, மாதாஜி ருக்மிணியும் தேவர்களை வழிபட்டாங்களே, இவங்களும் தேவர்களை. ஆமா, ஆனா தேவர்கள கிட்ட என்ன கேட்டாங்க? கிருஷ்ணர் வேணும்ன்ற வரம் தான். சோ தேவர்கள் வழிபாடுறச்சு கிருஷ்ணர் வேணும்னு வரம் கேட்டா அதுல தப்பே இல்லை. சோ இப்போ கிருஷ்ணர் இந்த 16,000 பெண்களை கூட்டிட்டு போய் சும்மா வச்சுக்கிட்டாரா? இல்ல, 16,000 பெண்களை கூட்டிட்டு போய் ஒருத்தருக்கும் ஒரு பேலஸ் கட்டி கொடுத்தாரு. ஒருத்தருக்கும் அவரோட மனைவிகளையும் பர்சனலா கவனிச்சாரு. அப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணாரு. எப்படி முடியும்? அவரால் முடியும், ரைட். அதனால அவர் ஒருத்தர்கிட்டயும் இருந்து ஒருத்தர் ஆசை. சத்யபாமாக்கு பாரிஜாத்தா பூ வேணும்ன்றதால ஸ்வர்க்கத்துல இருந்தே இந்திரா கிட்ட சண்டை போட்டு கூட்டிட்டு கொண்டு வந்தார். ருக்மிணிக்கு ஒரு பூ வேணும்ன்றதால அந்த பூவை கொடுத்தாரு. அவங்க மனசுக்கு என்ன ஆசையோ அந்த ஆசைகளை கம்ப்ளீட் ஒரு ஆர்டினரி புருஷனால கூட பண்ண முடியாம பண்ணாரு. அதனாலதான் கிருஷ்ணர் பரம் புருஷ உத்தமன் அப்படின்னு சொல்றோம். சோ அவர் பண்ண இந்த ஆக்டிவிட்டிஸ் இமிடேட் பண்ணணும்னா நம்ம ஃபுல்லா எடுக்கணும் அவர் என்னெல்லாம் பண்ணாருன்னு, ரைட். சோ பானுகாசுராவை அழிச்சதுல இருந்து எல்லாமே ஒரு பெரிய கதை. சின்ன மவுண்டன் பூத்தனா அழிச்சது எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு சரித்திரம் இருக்கு. அந்த சரித்திரத்துல புரிஞ்சிக்க முடிஞ்சது டிவோட்டிஸ், புரிஞ்சிக்காத முடியாதது சில டிவோட்டிஸ். சுத்தமா புரிஞ்சிக்க மாட்டா பொறாமப்படுறவங்க அசுரர்கள். ஆனா மனசுக்குள்ள எல்லாருக்குமே கிருஷ்ணர் தான் இருக்கு. கோபிலேயே இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் லவ் 2 டைப், பரக்கியா அண்ட் ஸ்வக்கியா. கோபிகளோட பாவம் பரக்கியான்னு லவர் ஃபீலிங். அதுதான் மாதுரியத்திலே ஹையஸ்ட். அதுதான் கோலோக பிருந்தாவனோட ஃபீலிங். அண்ட் நம்மளோட ஸ்வக்கியான்றது நம்மளோட துவாரகை பெண்கள். ஏன்னா அவர் அங்கதான் ப்ரொசீட் பண்ணிட்டு இருக்காரு. அது என்னன்னா அதுவும் விப்ரலம்பை தான். அங்க அவர் போயிட்டு அவரோட துவாரகை இங்க இருக்கிற எல்லா மனைவியும் நல்லா பாத்துக்கணும்ன்ற எண்ணத்துல அவர் கண்டினியூ பண்றாரு அவரோட ஜர்னி. சோ இந்த சாப்டர் இதோட முடியுது. அண்ட் அடுத்த சாப்டர்ல நம்ம துவாரகை ஆசிகள் எப்படி அவர் ரிசீவ் பண்றாரு, இது விப்ரலம்பா, அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க, சமூக அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதோட நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பெரிய டிடிஸ் இது வரைக்கும் வெளியில அவங்க பாணியாட்டிக்கு வந்ததே இல்ல, நேத்திக்கு தான் வந்திருக்கிறாங்க. பத்திதானாம் பாவனிபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. பெரிய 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 டிடிஸ் இது வரைக்கும் பாணிகாட்டிக்கு வெளியில வந்தது இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் நேத்திக்கு வந்தாங்க. ஓ வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. எப்பவுமே ஸ்மால் டிடிஸ் தான் வருவாங்க. தாரேஸ்வரி மேம், can you stop live and continue live? I have done already. மாதாஜி பிரஜல்பாக்கு சஞ்சல்பா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. Ma'am, can you just stop live and then recontinue because I have to post this in initiation group. ஹரே கிருஷ்ணா. I have added actually saved in the list. இந்த லிங்கே நீங்க போட்டுடுங்க. இல்ல மேம், அது அப்ப பாகவதம் கண்டினியூ ஆகும், அதனால தான் ஸ்டாப் பண்ணிட்டு. I put your thing also by Radha Mataji so that the initial part they will
put like that. I didn't stop. I continued actually. Okay. You can give. They can take it up actually. எதுக்கு இன்னொரு live and அப்படியே போயிட்டு. No problem, no problem. That's fine. Okay. You can take up that and then you can. I'll put an initiation also, ma'am. Sure. No problem. No problem. ஏன்னா இனிஷியேஷன் சம்டைம் கிளாஸ் எடுக்க முடியல, அதனால ரெக்கார்டிங் இதை முடிச்சிடலாம்னு நினைச்சேன் அப்படியே. No problem. It's fine. Yeah, thank you, ma'am. Sorry, ma'am. I saw you coming only like 5 minutes back, but I didn't want to stop. Stop பண்ண try பண்ணேன், but then I thought last 2 minutes க்கு stop பண்ணனா continuity போயிடும். Very sorry about that. சொல்லவும் முடியல. No problem. No Hare problem. One more thing, ma. We have a challenge now. Is NOC பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் இவங்களுக்கு. What is How to take it. NOC from the local temple. Oh, you're talking about the initiation for that. Okay. அத பத்தி அப்புறமா நம்ம கால் பண்றேன் நான் உங்களுக்கு நான். Yeah, How we can take it up அப்படிங்கிறது வந்து. ஏன்னா சில பேர் ஊர்ல இஸ்கானே இருக்காது. சோ அவங்களுக்கு எப்படி இதெல்லாம் ப்ராப்ளம் இல்ல, இருக்கிறவங்களுக்கு தான். I'll talk to you, ma'am. Sure. Thank you, ma'am. Hare Krishna. இந்த லிங்க் எங்க மேம்? இந்த லிங்க் நீங்க போய் லைவ்ல போனீங்கன்னா இருக்கு. You go to the YouTubeல வந்து இருக்கும். I have tagged to the playlistல இருக்கு பாருமா. பாகவதம் பிளேலிஸ்ட்ல இன்னைக்கு பிளேலிஸ்ட். Yeah, I'll add to initiation also. Thank you. Hare Krishna. Okay, ma'am, ஒரு இது மேம் சாட்டர்டே சண்டேல ஒரு ஸ்மால் டவுட் எனக்கு என்ன இருக்குன்னா, இந்த சண்டே வந்து ஐ திங்க் ஸ்தான யாத்ரா எல்லா இடத்துல அதான் மேம். மாதாஜி, ஜெய மகாலட்சுமி மாதாஜி, உங்களது இது ஆயிடுச்சா? எங்க கோவில்ல கிடையாது மாதாஜி, கௌரவனிதா இருக்கிறவங்க வீட்டுல கிடையாது. ஒன்லி இந்த ஜெகநாத் பல்தேவ் சுபத்ரமா இருக்கிற இடத்துல தான் இந்த ஸ்நான யாத்திரை முக்காவாசி நடக்கும். அந்த ஈசிஆர்ல வர சண்டே நடக்கிறாங்க. சண்டே இல்ல சாட்டர்டே, நாளைக்கு நடத்துறாங்க. இந்த நாளன்னைக்கு பாணி கட்டி போடுறாங்க. 2 நாள் நடக்குது. சோ அதனால வந்து அது பான் இந்தியாலயே அதே டேட்ஸ் ஆன். ஏன்னா ஜெகநாத் கோயில் ஒண்ணு இருக்குங்க, அந்த நம்ம இஸ்கான் இல்லை, ஜெகநாத் கோயிலையும் அதே டைம் தான் நடக்குது, 23ஆம் தேதி. அதனால கேக்குறேன். இது ஷெட்யூல் வந்து 22nd தான் போட்டிருக்காங்க. நம்ம இஸ்கான்ல கேக்குறேன், எல்லாம் பான் இந்தியா இஸ்கான்ல தான். தர்ணிஸ்ரீ மேம், இது செக் பண்ணோம். பிகாஸ் இஃப் யூ கேன் ஹெல்ப் மீ, சாரி 1 minute இருந்துச்சுன்னா பக்தி வைபவ் எக்ஸாம் ஐ ஹேவ் டு, we can't reschedule, we'll go ahead and we'll have another exam date scheduled on Monday or something, or evening permission கேக்குறேன் பிரபு கிட்ட நம்ம எழுதுறதுக்கு. ஓகே, அது நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு மெசேஜ் வந்து அந்த குரூப்ல போடுங்க. எந்தெந்த உங்களுடைய டெம்பிள்ஸ்ல எல்லாம் நீங்க நியர்பை டெம்பிள்ஸ்ல வந்து நீங்க are you having the, can you share me the schedule of the Paniyati festival? எல்லார்கிட்டயும் confusion, அது வந்து lot of message will be there. So what I'll do, I'll leave it as it is, and then whoever are not there, they'll come back because of this. Appa I'll talk to Pran Chaitanya Prabhu and tell that we'll have the same exam extended for the entire day. So யாரெல்லாம் முடியுதோ we can tell them we'll go for come back and write. I think that makes sense. Okay, அப்ப நீ class will be there. He will never cancel the class. We'll see recording. Fine. Right. I'll leave the meeting, ma'am. Thank you so much. Fine. Hare Krishna. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் இப்போ ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் ஆயிடுச்சா? இதெல்லாம் எதுக்கு அவங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதெல்லாம் உங்களுக்கு ரிவிஷன் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, நாளைக்கு உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்டாங்கன்னாக்கா ஈஸியா நீங்க ஓரளவுக்கு வந்து ரிப்ளை பண்ண. ஆல்ரெடி ஐ டோல்டு, உங்களுக்கு தமிழ்ல கொஷின் கேட்கறவங்கள தான் வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன். நோ இங்கிலீஷ் ப்ரிஃபரன்ஸ் அங்க. ஸோ தமிழ்ல கொஷின் கேட்டாக்கா ஐ திங்க் யூ கேன் ஆன்சர். சரிங்களா? யாருக்காவது ஸ்பெசிஃபிக்கா இங்கிலீஷ்ல தான் நான் பண்ண முடியும்ன்றவங்க எனக்கு கொஞ்சம் அதையும் சொல்லிடுங்க. அவங்களுக்கு மட்டும் நான் இங்கிலீஷ்னு சொல்லிடுவேன். ஸோ உஷா மாதாஜி இருந்தாலும் ப்ளீஸ் லெட் மீ நோ. who are comfortable with English அப்படின்றவங்க வந்து சொன்னீங்கன்னாக்கா that will be helping me a lot. நான் வந்து தமிழுக்கு தான் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஓகே, ஆனா இந்த லோக்கல் டெம்பிள் உங்க ஊர்ல யாராவது ஊர்ல வந்து இஸ்கான் டெம்பிள் இருக்கும், நீங்க அசோசியேஷன் இருந்தா அவங்க கிட்ட வந்து டெம்பிள் பிரசிடென்ட் கிட்ட வந்து நீங்க ஆனா நீங்க சேவை பண்ண போகணும். அப்பதான் அது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் கோ அண்ட் டூ சம் சேவா அண்ட் கம். ஸோ அது அந்த அசோசியேஷன் இப்பத்துல இருந்து இது வரைக்கும் பண்ணலைன்னாலும் இனிமேலாவது நீங்க பண்ண பாருங்க. ஓகே, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அப்பதான் என்ஓசி கேட்டா உங்களுக்கு வந்து கண்டிப்பா கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. ஓகே, தட் இஸ் ஒன் கிரைட்டீரியா வி ஹேவ் டு see. ஓகே, இல்லாதவங்களை பத்தி என்ன பண்ணணும்ன்றத நான் பேசிட்டு உங்களுக்கு அப்டேட். ஓகே, ஃபைன்.
ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ராதா மாதவ குஞ்ச பிகாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிகாரி ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுன தீராவனச்சாரி யமுனா தீராவனச்சாரி யமுன தீராவனச்சாரி யமுனா தீராவனச்சாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே. ஓம் நமோ பகவதே ஹரே கிருஷ்ண. வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तथा स्वपदान्तिकं हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतारूभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे 32 மாதாஜி 32 நான் இப்போ எஸ் ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஆமா ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி நாம இப்போ வாசிக்க போறது 32வது பதம். ஈஸி வந்தாச்சு. நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இது ஆரம்பிச்சிடலாம் மாதாஜி. 4th canto ஃபர்ஸ்ட் புக். இல்ல இது முடிக்கிறதே கஷ்டமாயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி ராதிகா மாதாஜி வேற கொஞ்சம் எடுத்துட்டாங்க இல்லையா டைமிங்ஸ். உங்களுக்கு 8 மணிக்கு மேல ஆயிடும். அதனால எவ்வளவு முடியாதா பண்ணலாம். நாளைக்கு மாதாஜி இது நாம இப்போ
வாசிக்க போறது 32வது பதம். எஸ், ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்கோ. தஸ்யாஸ்தத் யோக விதுத மார்த்தியம் மர்த்திய பூதஸ்ரித ஸ்ரோதசாம் பிரவரா சௌமிய சித்திதா சித்த சேவிதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்யாத் தத் யோக விதுத மார்த்தியம் மர்த்தியம பபூத்சரே ஸ்ரோதசாம் பிரவரா சௌமிய சித்திதா சித்த சேவிதா. தஸ்ய தேவகுதி தத் அந்த யோக பயிற்சியால் விதுத விட்டு கொடுத்து மார்த்தியம் ஜடமூல பொருட்கள் மர்த்தியம் அவளது நிலையற்ற உடல் அபூத் ஆனது சரி ஒரு நதி ஸ்ரோதசாம் எல்லா நதிகளின் பிரவரா முதன்மையான சௌமிய ஓ நல்ல விதுரனே சித்திதா முழுமை அளித்தல் சித்த முழுமை விரும்புவர்களால் சேவிதா பயன்படுத்தி. மொழிபெயர்ப்பு எழுதியவர் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதுக்கு ஜெய். அன்பு விதுரனே, அவள் உடலில் மூலப்பொருட்கள் நீராய் உருகி இப்போது ஓடும் நதியாகும். அது எல்லா நதிகளிலும் மிகவும் புனிதமானது. அந்த நதியில் குளிப்பவர் எவரும் முழுமை அடைகிறார். அதனால் முழுமையை விரும்பும் எல்லா மனிதர்களும் அங்கு சென்று குளிப்பார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. எஸ், நெக்ஸ்ட் புஷ்பா மாதாஜி வாசிங்கோ. கபிலோபி மகாயோகி பகவான் விதுராஸ்மராத் மாதரம் சமனுஜ்ஞாப்ய பிராக்ருதி சம்சயோ. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. कपिलोपि महायोगी भगवान विदुराश्रमात् मातरं समनुज्ञाप्य प्रारुदीशि संयवौ. பகவான் கபிலர் அபி உறுதியாக மகா யோகி சிறந்த முனிவர் பகவான் பரமபுருஷ பகவான் பிது அவர் தந்தையின் ஆசிரமா துறவி மாடத்திலிருந்து மாதரம் அவர் தாயிடமிருந்து சமனுஜ்ஞாப்ய அனுமதி கேட்டுக்கொண்டு பிராக் உதிச்சி வடகிழக்கு திசை யாயவ் அவர் சென்றார். மொழிபெயர்ப்பு. எனது அன்பு விதுரரே, மிகச்சிறந்த முனிவராகிய கபிலர் பரமபுருஷ பகவான் அவருடைய தாயின் அனுமதியுடன் அவர் தந்தையின் துறவு மாடத்தை விட்டு நீங்கி வடகிழக்கு திசை நோக்கி சென்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், பிரேமா மாதாஜி வாசிங்கோ. சித்த சாரண கந்தர்வைர் முனிபிஷாப்சரே கணை சுஸ்தூயமானஹ சமுத்ரேன தத்தார்ஹன நிகேதன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சித்த சாரண கந்தர்வைர் முனிபிஸ்ஸாப்சரோ கணைஹி தூயமான சமுத்ரேன தத்தார்ஹன நிகேதனஹ. சித்தர்களால் சாரணர்களால் கந்தர்வைகி கந்தர்வர்களால் முனிபிகி முனிவர்களால் ச மற்றும் அப்சரக கணைகி அப்சரர்களால் மேலுலக கோள்களைச் சேர்ந்த அழகிய பெண்கள் தூயமானக புகழப்பட்டு சமுத்தரேன கடலால் தத்த கொடுக்கப்பட்டு அர்கண படையல்கள் நிகேதனக தங்குமிடம். மொழிபெயர்ப்பு ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். அவர் வடதிசையில் கடந்து செல்லும் பொழுது எல்லா மேலுலக வாசிகளான சாரணர்கள் மற்றும் கந்தர்வர்கள் முனிவர்கள் மற்றும் மேலுலக கோள்களின் அழகிய பெண்கள் அவரை வேண்டி அவருக்கு எல்லா மரியாதைகளும் அளித்தனர். கடல் அவருக்கு படையல்கள் அளித்து தங்குவதற்கு இடம் கொடுத்தது. பொருளுரை. கபில முனிவர் முதலில் இமய குன்றுகளை நோக்கி சென்று கங்கை நதியின் வழியை கண்டறிந்தார். அவர் மீண்டும் வங்காள விரிகுடா என்று இப்போது அறியப்படும் கடலிடம் கங்கையின் முகத்வாரத்திற்கு வந்தார். கடலானது இன்றும் கங்கா சாகர என்று அறியப்படும் இடத்தில் அவருக்கு தங்க இடம் கொடுத்தது. அங்கு கங்கை நதி கடலை சந்திக்கிறது. இந்த இடம் கங்கா சாகர தீர்த்தம் எனப்படுகிறது. இன்றும் மக்கள் சாங்கிய முறை தத்துவத்தின் மூல ஆசிரியரான கபில தேவருக்கு மரியாதைகள் செய்வதற்கு அங்கு கூடுகின்றனர். துரதிர்ஷ்டவசமாக இந்த சாங்கிய தத்துவம் கபிலர் என்று பெயரிடப்பட்ட ஒரு ஏமாற்றுபவரால் தவறாக விளக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த மற்றொரு முறை
தத்துவம் ஸ்ரீமத் பாகவதத்தில் கபிலரின் சாங்கியத்தில் வர்ணிக்கப்பட்ட எதனுடனும் பொருந்துவது இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நாம இப்போ இந்த 3 ஸ்லோகத்தை முடிச்சிடலாம். ஏன்னா இந்த பேஜ் அவ்வளோ கிளியரா இல்லாதனால இந்த 3 ஸ்லோகத்தை முடிச்சுக்கலாம். தஸ்யாஸ்தத் யோக விதுஹ மார்த்தியம் மர்த்திய மாம்பூர் சரிதத் சரோதசாம் பிரவார சௌமிய சித்திதா சித்த சேவிதாக. தஸ்யா தேவஹூதியின், தத் அந்த, யோக பயிற்சியால், விதுஹ விட்டு கொடுத்து, மார்த்தியம் ஜட மூல பொருட்கள், மர்த்தியம் அவளது நிலையற்ற உடல், அபூத் ஆனது, ஸ்திர ஒரு நதி, சோரோதசாம் எல்லா நதிகளின், பிரவார முதன்மையான, சௌமிய ஓ நல்ல விதுரனே, சித்திதா முழுமை அளித்தல், சித்த முழுமை விரும்புபவர்களால், சேவிதா பயன்படுத்தி. சோ இப்போ நம்ம போன ஸ்லோகம் வரைக்குமே தேவஹூதி எவ்வாறு, அதாவது கபில முனிவர் இல்லையா, தன்னுடைய பகவானுடைய அவதாரமாக அவதரித்த தன்னுடைய மகனையே எண்ணிக்கொண்டு இல்லையா, அந்த இடத்துல தன்னுடைய மகன் உயர்ந்த ஆளுமை என்பதை அவருக்கு நன்னா தெரியும். ஸோ யாரோட அவருடைய ரிலேஷன்ஷிப் எடுத்துட்டு போகணும்ன்றதையுமே கபிலர் தேவரிடத்திலிருந்தே கேட்டறிந்ததால் பகவானை அந்த ரூபத்திலே அவள் தரிசித்தாள், அந்த ரூபத்திலே அவள் தியானித்தாள் மற்றும் பக்தியை மேற்கொண்டாள். சோ அவ்வாறு அதுல சமாதி நிலையில் அவள் நிலை பெறும் பொழுது இந்த உடல் எனக்கூடிய உடலை அவர் பாத்தீங்கன்னாக்கா டிட்டாச்மெண்ட், இந்த உடல் சம்பந்தப்பட்ட எல்லாவற்றிலிருந்துமே அவர் அதாவது விலகி இருக்கக்கூடிய அந்த பக்குவத்திற்கு சென்றார். வெறுமனே ஆன்ம ரூபத்தில் அவள் நிலை பெற்று இறைவனோடு அவள் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டாள். இதுதான் நாம எல்லாரும் கூட செய்ய வேண்டியது. சோ நமக்கு டிவோட்டி அசோசியேஷன் அதற்கு ரொம்ப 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 முக்கியம். உங்களுக்கு ஏன் இப்போ தீட்சை எடுக்கிறவங்களுக்கு என்ஓசி கேக்குறாங்க, அதுவும் லோக்கல் டெம்பிள்ல அப்படின்னாக்கா, ஒன்று அவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறது கொடுக்கறது செகண்ட். ஆனா முதன்மை என்னன்னா, நீங்க எல்லாரும் சேவையில இருக்கீங்களா, ஏன்னா உங்களுக்கு தான் அது நன்மை. நாளைக்கு தீட்சை எடுத்துட்ட பிறகு யூ மே ஃபால் டவுன், சம் அசோசியேஷன் இருக்கணும் உங்களுக்கு லோக்கல் டெம்பிள். அட்லீஸ்ட் கொஞ்சம் தூரமா இருந்தாலுமே ஒரு மாசத்துக்கு ஒரு முறையோ அப்படி போய் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கணும் உங்களுக்கு. சுத்தமாவே போகவே முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறது மிக கஷ்டமானது. ஆனா நீங்க ஆல்ரெடி இந்த டெம்பிள் அசோசியேஷன் இருக்கிறதுனால அது அவ்வளவா உங்களுக்கு மிஸ் ஆகாது. இதை கூட நீங்க என்னைக்குமே விட்டுடக்கூடாது. ஸோ யூ ஷுட் டில் யுவர் லாஸ்ட் மொமெண்ட் வரைக்குமே இந்த சத்சங்கல்ல எப்பவுமே இணைஞ்சிருக்கணும். பக்தர்களோட கண்டிப்பா அசோசியேஷன் இருக்கணும், அவங்களோட கனெக்ஷன் இருக்கணும். நீங்க பக்தியில எந்த அளவுக்கு முன்னேறின்னு இருக்கீங்க, அடுத்தவங்க அவங்களுடைய உணர்தலை உங்ககிட்ட கண்டிப்பா, இஃப் யூ ஆர் வெரி க்ளோஸ் ஏன்னா க்ளோஸ் அசோசியேட் கிட்ட தான் தே வில் ரிவீல் இல்லையா. அதுதான் 6 டைப் ஆஃப் இதுல எக்ஸ்சேஞ்சஸ்ல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம பில்டப் பண்ணிக்கணும். ஏன்னா நாம எந்த நிலைமையில இருக்கோம், அடுத்தவங்களுடைய முன்னேற்றம் நமக்கு ஒரு வழி நடத்துதலா எடுத்துக்கணும், பொறாமையா எடுத்துக்க கூடாது. வழி நடத்துதலா, அவங்களுடைய ஸ்ரத்தை எவ்வளவு, அப்படி நம்மளுடைய ஸ்ரத்தையும் நாம அந்த அளவுக்காக நாம எடுத்துட்டு போகணும்ன்ற வைராகியத்தை வளர்த்துக்கணும். இதுக்குதான் டிவோட்டி அசோசியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க இறைவனோட தன்னை சம்பந்தப்படுத்தி கொண்டாள் இல்லையா. அது எல்லா நதிகளிலும் மிகவும் புனிதமானது. இப்போது அவள் உடலில் மூலப்பொருட்கள் நீராய் உருகி இப்பொழுது ஓடும் நதியாகும் அப்படின்னா அந்த பக்தியினுடைய பரவசத்தை இந்த இடத்துல எடுத்துரைக்கிறாங்க. சோ அவங்க த ரிஜாய்ஸ்மெண்ட் இல்லையா, அதாவது இறைவனோட சம்பந்தப்படுத்தி கொள்ளும் பொழுது அது அவங்க நதி நீர் போல அந்த ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ். ஸோ அந்த பாவத்தை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். ஸோ அது எல்லா நதிகளிலும் மிகவும் புனிதமானது. இருக்கக்கூடிய நதி, பிசிக்கல் நதி எல்லாமே காவேரி இல்லையா, கங்கை, யமுனை, சரஸ்வதி, இதெல்லாமே நர்மதா, சிந்து, இதெல்லாமே ஓடுறது இந்த புவியில ஓடின்னு இருக்கு. அது ஃப்ரீ ஃப்ளோ. நதிநீருக்கும் கடல் நீருக்கும் வித்தியாசம் உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா. நதிநீர் அநேக பாதைகளை கடந்து வரும். அது ஒருவருடைய வாழ்க்கை பாதையை கூட நம்ம ஒப்பிடலாம் இல்லையா. ஆனா இறுதியில அது போய் எங்க சங்கமிக்கிறது, அதாவது கடல்ல போய் சங்கமிக்கிறது. அது போல நாமளும் இறுதியில எங்க போய் சேரணும், இறைவனுடைய திரு பாதங்களை போய் சேரணும்.
ஸோ அந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையினுடைய இலக்கே இருக்கிறது. ஸோ தட் இஸ் த பர்மனண்டா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. அது போல நம்ம உடல் இந்த இடத்துல வந்து அவள் தன்னுடைய உடல் என்னக்கூடிய அந்த தாத்பரியத்தை விடுத்து இல்லையா, மனதை வந்து இறைவன் தாளில் வந்து சமர்ப்பித்து பக்தி அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். இந்த ஸ்மரணத்துல அவள் வந்து நினைவில் கொள்கிறார். ஒவ்வொரு கணமுமே இறைவனை எண்ணி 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 அவள் வந்து இறைவனோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அந்த பக்தி எண்ணக்கூடிய அந்த ஆறு வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலுமே அவளுடைய உடல் முழுவதுமே பரவி இருக்கிறதுலயே அதுதான் மேன்மையான நதி என்பதை இந்த பதத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ இதுல அர்த்தங்கள் வந்து சில சமயத்துல வந்து இன்டைரக்டா இருக்கும். அதனுடைய தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம கண்டிப்பா முயற்சி செய்யணும். ஸோ டைரக்டா எல்லா இடத்துலயுமே எடுத்துக்க முடியாது இல்லையா. அந்த நதியில் குளிப்பவர் எவருமே முழுமை அடைகின்றார்கள். அப்படின்னா பக்தி எனக்கூடிய அந்த நதியில வந்து யார் ஸ்நானம் பண்ணாலுமே அவர்கள் பூர்ணத்துவத்தை பெறுகிறார்கள். அதனால் முழுமையை விரும்பும் எல்லா மனிதர்களும் அங்கு சென்று குளிப்பர் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இவ்வாறாக அவள் வந்து இறைவனுடைய பாதங்களுக்கு சேர்வதற்கான தன்னுடைய நிலையை வந்து அவள் வெளிப்படுத்தினாள். மேலும் வந்து அவள் வந்து பகவானுடைய திரு பாதங்களையுமே சேர்கிறாள். இதோட தேவகத்தினுடைய அதாவது இது வந்து முடியறது. இன்னும் நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாமே வந்து கபிலருடைய செயல்களை பற்றி சொல்வது. 33 - 37 4-5 ஸ்லோகம். அவர் வந்து என்ன பண்ணார், இந்த வீட்டை விட்டு அதாவது தன்னுடைய தந்தையினுடைய குடிலை விட்டு துறவு மாடத்தை விட்டு அவர் வெளியேறினார், இங்கெல்லாம் சென்றார், என்ன பண்ணார் என்பதை வந்து அடுத்து வர ஸ்லோகங்கள்ல நாம பாக்குறோம். கபிலோபி மகாயோகி பகவான் பிதுராஸ்மராத் மாதரம் சமனுஜ்ஞாப்ய பிராகுதீசிதம் திசம்யயௌ. கபில முனிவர், பகவான் கபிலர், அபி உறுதியாக, மகாயோகி சிறந்த முனிவர், பகவான் பரமபுருஷ பகவான், பிதுஹ அவர் தந்தையின், ஆஷ்ரமாத் துறவி மாடத்திலிருந்து, மாதரம் தன் தாயிடமிருந்து, சமனுஜ்ஞாப்ய அனுமதி கேட்டுக்கொண்டு, பிராக் உதீசிதம் வடகிழக்கு, திசை யயௌ அவர் சென்றார். பின்னர் அவர் வந்து விதுரருக்கு யார் சொல்றது, மைத்திரேய ரிஷி எடுத்துரைக்கிறார். மிகச்சிறந்த முனிவராகிய கபிலர் பரமபுருஷ பகவான் இல்லையா, இஸ் தி இன்கார்னேஷன் ஆஃப் த சுப்ரீம். சோ அவருடைய தாயின் அனுமதியுடன் அவர் தந்தையின் துறவு மாடத்தை விட்டு நீங்கி வடகிழக்கு திசை நோக்கி சென்றார். எல்லாருமே வந்து வடக்கு நோக்கிதான் செல்கிறார்கள் இல்லையா நிறைய இடத்துல வந்து. அதனால்தான் நம்ம அந்த பழைய காலத்துல அரசர்கள் எல்லாம் தமிழ்நாட்டை ஆண்ட அரசர்கள் சேர, சோழ, பாண்டியன், குறுநில மலர்கள் எல்லாருமே தன்னுடைய வாரிசுக்கை வந்து மணிமகுடம் சூட்டிவிட்டு வடக்கிருந்து உயிர் பிறக்குவான் அதுக்காக செல்வார்கள். சோ வடக்கு என்பது இட் இஸ் ஃபார் அவர் எலிவேஷன். ஈவன் டெம்பிள்ஸ்க்கு எல்லாமே வடக்கு வாசல் வந்து ரொம்பவுமே வந்து மோட்சத்தை வழங்க வல்ல வாசல் வந்து வடக்கு வாசல். சோ நம்ம எக்ஸிட் ஆகும் பொழுது வடக்கு வாசல் வழியா எக்ஸிட் ஆனா இட் இஸ் லைக் அதாவது மோட்ச வாயில இருந்து நம்ம போறோம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது. சில இடங்கள்ல வந்து நுழையணும்னு சொல்றாங்க, சில பேர் வந்து போகணும்னு சொல்றாங்க. ஆனா எது கரெக்டுன்னு தெரியல. ஆனா நம்ம அதையெல்லாம் ஒரு புறம் விடுத்துட்டு பக்தியை மற்றும் மேன்மையா நாம எடுத்துட்டு போகலாம். ஓகே. சித்த சாரண கந்தர்வை முனிபிஷாப்சரே கணை தூயமானா சமுத்திரேன தத்தாஹரண நிகேதனஹ. சித்தர்களால், சாரணர்களால், கந்தர்வர்களால், முனிபிகி முனிவர்களால், மற்றும் அப்சரஸ்களால், அதாவது மேலுலக கோள்களை சேர்ந்த அழகிய பெண்கள். எப்படி ரம்பா, ஊர்வசி, மேனகை இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அப்சரஸ்கள். தூயமான புகழப்பட்டு, சமுத்திரேன கடலால், தத் கொடுக்கப்பட்டு, அர்ஹன படையல்கள், நிகேதன தங்கும் இடம். அவர் வடகிழக்கு திசையில் கடந்து செல்லும் பொழுது எல்லா மேலுலக வாசிகளான சாரணர்கள் மற்றும் கந்தர்கள் மற்றும் வந்து முனிவர்கள் மற்றும் மேலுலக கோள்களின் அழகிய பெண்கள் அவரை வேண்டி அவருக்கு எல்லா மரியாதைகளையுமே அளித்தனர். இப்ப காலையில மாதாஜி கூட சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, துவாரகை நோக்கி பகவான் வந்து பிரயாணித்தார், ஜாங்கலா ப்ராவின்ஸ், இப்படி
ஒரு இடமா ஹஸ்தினாபுரத்துல இருந்து அவர் வந்து துவாரகை அடையறதுக்கு வந்து அவர் அநேக இடங்களை கடந்து வந்தார். அதுவே ஒரு ஸ்லோகம் இருக்கு. ஐ திங்க் 4-5 இடங்களை வந்து கடந்து வருகிறார் அவர் வந்து. சோ இப்ப நாம அத கோர்வையா பண்ண முடியாது. இப்ப இருக்கக்கூடிய அந்த லேண்ட்ஸ்கேப்பே டிஃப்ரெண்டா இருக்கு. ஆனா அந்த சமயத்துல வேற மாதிரி இருக்கிறதா நம்ம வந்து அந்த பதத்துல வாசிக்கும் பொழுது தெரியுது. ராஜஸ்தான் போயிட்டு அப்புறம் ஆஹ் வந்துட்டு அதுக்கப்புறம் குஜராத்துக்கு போறாரு மத்தாஜி. அது ஆமா எப்படி ஆமா இப்ப அப்படி அதுதான் நம்ம வராது மத்தாஜி. அதாவது வழி பாதை என்பது அவ்வாறு அமைந்திருக்கும் அது இல்லையா. வி ஹாவ் டு ஹாவ் த. இப்ப நம்ம கூட ரோடெல்லாம் போட்டு வைக்கிறதுனால தான் நம்ம சுலபமா போறோம். அந்த காலத்துல எல்லாமே நேச்சுரல் ரோடு தானே. அந்த பாதையை வந்து வழி அதாவது வழிபோக்கர்கள் உபயோகித்து தான் அது வந்து பாதையாக மாறி இருக்கும். சோ அப்படி அந்த பாதையை வழியா அவர் வந்து நமக்கு ஏன் இவரு டெல்லியில இருந்து ராஜஸ்தான் போய் மறுபடியும் உத்தரப்பிரதேஷ் வந்து அதுக்கப்புறம் வந்து ஏன் வந்து இவரு துவாரகாக்கு போறாரு அப்படின்னு நமக்கு ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா. ஈவன் அந்த வியாக்கியானத்துல கூட அது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதற்கான பதிலும் வந்து அந்த வியாக்கியானத்துல பிரபுபாதர் இருக்கார். அப்படின்னா ஜியோகிராபிக்கல் ஸ்ட்ரக்சர். அப்போ இப்ப இருக்கக்கூடிய அதாவது கான்டினென்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது அமெரிக்கா, அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கா, அடுத்து ஆஸ்திரேலியா, கண்டங்கள் எல்லாமே அப்போ ஒரே பரத கண்டமா இருந்துச்சு. ஓகே, எல்லாமே ஒரே ஒரு கண்டமாக தான் இருந்தது. அதனால அந்த ப்ராவின்சஸ், நீர்நிலைகள் இதெல்லாம் எப்படி அமைஞ்சிருந்தது அதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த காலகட்டத்துல. அதனால அவர் போய் வர்றதுக்கான அந்த காரணங்கள் வந்து வழி பாதையா தான் இருக்கும், ஜியோகிராபிக்கல் ஏரியா. அவ்வாறு வந்து அந்த பாதைகளை அமைத்திருந்திருக்கலாம். அதற்காக தான் பகவான். இல்லைன்னா ஏன் அப்படி போனோம், அவர் வந்து டைரக்டா மத்திய பிரதேஷ் வழியாவே வரலாம் இல்லையா. யூபி டைரக்டாவே வந்து அப்படியே வந்து நான் மத்திய பிரதேஷ் வழியா வந்து குஜராத்துக்கு போகலாம் இல்லையா. இப்ப கேட்டீங்கன்னா நான் மாதிரி போயிட்டு வந்துடலாம். இப்போ சுத்தி போய் எஸ் எஸ் ஏன்னா அது வந்து பிகாஸ் ஆஃப் ஜியோகிராபிக்கல். அந்த காலகட்டத்துல வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி அட்வான்ஸ் கிடையாது இல்லையா. அப்ப இருந்த காலகட்டங்கள் ஜங்கலாங்கிற இடத்துல மக்கள் வந்து கிருஷ்ணர் அப்ப வரவேற்றாங்களாம். வரவேற்று பாத்துக்கிட்டே இருந்தாங்களா. அவங்க கண்ணை கூட செமிட்டவே இல்லையா மத்தாஜி. அப்படியே பாத்துக்கிட்டே நிக்கிறாங்களாம் மத்தாஜி. அது இதுல என்ஓடியில வருது மத்தாஜி. ஜங்கலா மக்கள் வந்து பார்வையால பகவான் இடத்துல அன்பு பெறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப இந்த 10வது சாப்டர்ல கூட அது இருக்கு. ஓகே, ஜாங்கலா. ஓகே, சோ அதன் வழியாக வந்து பகவான் வராரு. சோ அங்க வரும்போது இப்ப மாதாஜி சொன்னாங்க இல்லையா, ஒவ்வொரு ஊரை அவர் கடந்து செல்லும் பொழுதும் அவருக்கு வெகுமதிகள், மரியாதைகள் எல்லாம் வழங்கப்பட்டன. அது போலதான் இங்கேயும் கபில முனிவர் வடக்கு நோக்கி செல்லும் பொழுது அவர் ஒவ்வொரு இடத்தையும் கடந்து செல்லும் பொழுது அவருக்கான மரியாதைகள் மற்றும் வந்து கிஃப்ட்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. அவர்கள் படையல்கள் அளித்து தங்குவதற்கும் இடம் கொடுத்தது. எடுக்கிறதுக்கு இடம், உணவு, இதெல்லாம் பிரசாதம் எல்லாம் கொடுத்திருக்காங்க. கபில முனிவர் முதலில் இமய குன்றுகளை நோக்கி சென்று கங்கை நதியை வழியை கண்டார். கங்கை எங்கேன்றதை கண்டாரு. அவர் மீண்டும் வங்காள விரிகுடா என்று இப்பொழுது அறியப்படும் அந்த இடம் வந்து கடலிடம் கங்கையின் முகத்வாரத்தை அடைந்தார். அப்படின்னா கங்கை போய் சங்கமிக்கக்கூடிய, கடலோடு சங்கமிக்கக்கூடிய அந்த ஸ்தலத்தை வந்து அவர் அறிந்தார். கடலானது இன்று கங்கா சாகரம் என்று அறியப்படும் இந்த இடத்தில் அவருக்கு தங்கம் இடத்து கொடுத்தது. கங்கா சாகரம் ஐ திங்க் நம்ம ஜியோகிராபியில தான் போய் சர்ச் பண்ணணும், அந்த மேப்ல எங்க இருக்கு இந்த கங்கா சாகரம்னு. அங்க கங்கை நதி கடலை சந்திக்கிறது. அந்த இடம் கங்கா சாகர தீர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் மக்கள் சாங்கிய முறை தத்துவத்தின் மூல ஆசிரியரான கபில தேவருக்கு அங்கே மரியாதைகள் எல்லாம் செலுத்தப்படுவதாக இங்க பிரபுபாதர் அவர்கள் வந்து இந்த வியாக்கியானத்துல வந்து நமக்கு மேற்கோள் காட்டுகிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த சாங்கிய தத்துவம் வந்து இன்னொரு கபிலர் இருக்கார். ஓகே, மாயாவாதத்துல இன்னொரு கபிலர் இருக்கார். அதுதான் வந்து கன்ஃபியூஷன் வரும். சோ ஒரிஜினல் கபிலர் இவர் தான், இறைவனுடைய அம்சமாக அவதரித்தவர். அவர் வந்து மனிதன். சோ அவர் வந்து அருவத்தன்மையில மட்டுமே அவர் வந்து எடுத்துரைத்தார். ஸோ வி ஷுட் நெவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட். ஓகே, மேலும் ஒரு ஏமாற்றுபவரால் தவறாக விளக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த மற்றொரு முறை தத்துவம் ஸ்ரீமத் பாகவதத்தின் கபில தேவருடைய, அதாவது சாங்கியத்தில் வர்ணிக்கப்பட்ட எதனோடுமே அது வந்து பொருந்துவதாக இல்லை. அது வந்து எடுத்துரைக்க, அதாவது கான்செப்டே, அதனுடைய தத்பரியமே வந்து வேறுபட்டு இருக்கிறதா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. எஸ், ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்கோ. அடுத்து மணிமேகலை மாதாஜி. ஓகே,
आस्ते योगं समास्ताय सांख्याचार्यैर्विष्टुद प्रणयामभिलोकानम् उपचान्दय समाहिदा. हरे कृष्णा माता जी। आस्ते योगं समास्ताय सांख्याचार्यर्विष्टुतः த்ரியாணாமயி லோகானாம் அபாசாந்தே சமாதிதः. ஆஸ்தே அவர் தொடர்ந்து இருக்கிறார். யோகம் யோகம் சமாஸ்தாய பயிற்சி செய்து சாங்கிய தத்துவத்தின் ஆச்சாரிய சிறந்த ஆசிரியர்களால் அபிஷ்டுத வணங்கி திரியாணம் 3 அபி உறுதியாக லோகானாம் உலகங்களின் உபாசாந்தை விடுவிக்கும் பொருட்டு சமாஹித மயக்கத்தில் பொறிந்து. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. இப்போது கூட கபில முனிவர் 3 உலகங்களிலும் உள்ள கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாக்களின் விடுதலைக்காக அங்கே தியானத்தில் இருக்கிறார். சாங்கிய தத்துவ முறையின் ஆச்சாரியர்கள் அல்லது சிறந்த ஆசிரியர்கள் அவரை வணங்குகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். இதெல்லாம் செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியா இருக்கு. இருக்க 3 ஸ்லோகத்தை முடிச்சிடலாம். அடுத்து மணிமேகலை மாதாஜி வாசிங்கோ. ஏதந்தி நிகதிதம் தாத யத்ரோ யத புருஷ்டோஹம் தவானக கபிலஸ்ய சா சம்வாதோ தேவஹூத்யாஸ்ய பாவனா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏகன் நிகதிதம் தாத யத புருஷ்டோஹம் தவானக கபிலஸ்ய சம்வாதோ தேவஹூத்யாஸ்ச பாவனக. ஏதத் இந்த நிகதிதம் பேசப்பட்டு தாத ஓ அன்பு விதரனே எந்த பிருஷ்ட கேட்கப்பட்டால் அகம் நான் தவ உன்னால் அனக ஓ பாவமற்ற விதுரனே கபிலஸ்ய கபிலரின் ச மற்றும் சம்வாத உரையாடல் தேவஹூத்யா தேவஹூதியின் ச மற்றும் பாவன தூய்மையான மொழிபெயர்ப்பு. என் அன்பு மகனே, நீ என்னிடமிருந்து கேட்டதால் நான் பதில் கூறினேன். ஓ பாவமற்றவனே கபிலதேவர், அவர் அன்னை மற்றும் அவர்களது செயல்கள் பற்றிய வர்ணனைகள் எல்லாம் தூய உரையாடல்களை காட்டிலும் மிகவும் தூய்மையானது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பத்மா மாதாஜி, லாஸ்ட் ஸ்லோகம் ஆஃப் திஸ் கேண்டோ. ஓகே, பலஸ்ருதி. இப்ப நம்ம படிக்கிறது பலஸ்ருதி. யா இதமானுஸ்னோதி யோ விதத்ததே கபிலா முனேர் மதாத்ம யோக குய்யஹம் பகவதி கிருததீஹ சுபர்ணா கேதஹ வபுலபதே பகவத் புதாராவிந்தம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ய இதம் மனுஸ்னோதி யோ விததத்தே கபில முனேர் மதம் ஆத்ம யோக குஹ்யம் பகவதி கிருததி ஸ்மரணேதா விபுலபதே பகவத் பாதார விந்தம். யாராயினும் இதம் இந்த அனுஸ்னோதி கேட்டு யாராயினும் அபிதத்தே விளக்குபவர் கபில முனிவரின் மதம் அறிவுரைகள் ஆத்ம யோக பகவானை தியானிப்பதை அடிப்படையாக கொண்டு குஹ்யம் ரகசியமானது பகவதி பரமபுருஷ பகவானிடம் கிருத்த தீ அவரது மனத்தை பதிய வைத்து ஸ்பர்ணகேதோ கருட கொடி உடையவர் உபலபத்தே அடைதல் பகவனின் பத அரவிந்தம் தாமரை திருவடிகள். ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. கபிலதேவர் மற்றும் அவரது அன்னையின் செயல்கள் பற்றிய வர்ணனை மிகவும் ரகசியமானது. இந்த வர்ணனையை பற்றி கேட்பவர் அல்லது படிப்பவர் கருடரால் தாங்கப்படும் பரம புருஷ பகவானுக்கு பக்தராகிறார். அதன் பின்னர் அவர் பகவானின் எல்லை கடந்த அன்பு தொண்டில் ஈடுபடுவதற்கு பகவானின் இருப்பிடத்தில் நுழைகிறார். பொருளுரை. கபிலதேவர் மற்றும் அவரது அன்னையாகிய தேவகூதி பற்றிய வர்ணனை மிகவும் முழுமையாகவும் எல்லா கடந்ததாகவும் இருப்பதால் ஒருவர் ஒருமுறை மட்டும் இந்த வர்ணனையை கேட்டால் அல்லது படித்தால் அவர் வாழ்வின் மிக உயர்ந்த முழுமையான குறிக்கோளை அடைகிறார். ஏனென்றால் அவர் பரமபுருஷ பகவானின்
தாமரை திருடோடுகளின் அன்பு தொண்டில் ஈடுபடுகிறார். பகவானை தன் மகனாக அடைந்து கபிலதேவரின் அறிவுரைகளை மிகவும் அழகாக பின்பற்றிய தேவகூதி மனித வாழ்வின் மிக உயர்ந்த முழுமையை அடைந்தாள் என்பதில் ஐயமில்லை. இவ்வாறு கபிலரின் செயல்கள் என்று தலையிடப்பட்ட ஸ்ரீமத் பாகவதத்தின் 3ஆம் காண்ட 33ஆம் அத்தியாய பக்தி வேதாந்த பொருளரை நிறைவேறுகிறது. ஹரே கிருஷ்ணா. Thank you, Mataji. Thank you very much for this wonderful recitation. Aste yogam samastaya sankhyaachayai tishtudaha trayanama lokanam ubashantyai samahidaha. ஆஸ்தே அவர் தொடர்ந்து இருக்கிறார். யோகம் சமாஸ்தாய பயிற்சி செய்து, சாங்கிய தத்துவத்தின் ஆச்சாரியை சில ஆசிரியர்களால் அபிஷ்டுதக வணங்கி, திரயானாம் 3 உறுதியாக, லோகானாம் உலகங்களின் உபாசாந்தியை விடுவிக்கும் பொருட்டு, சமாஹித மயக்கத்தில் பொருந்தி. இப்பொழுது கூட கபில முனிவர் 3 உலகங்களிலும் உள்ள கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாக்களின் விடுதலைக்காக அங்கு தியானத்தில் இருக்கிறார். சாங்கிய தத்துவ முறையின் ஆச்சாரியர்கள் அல்லது சிறந்த ஆசிரியர்கள் அவரை வணங்குகின்றனர். தட் மீன்ஸ் இட் இஸ் த பிலீஃப் ஸ்டில் கபில முனிவர் அந்த கங்கை சங்கமிக்கக்கூடிய, கடலோடு சங்கமிக்கக்கூடிய இடத்துல இன்னும் தியானத்தில் ஈடுபட்டு இருக்கிறதாக அந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது பக்தியில ஓரளவுக்கு நல்ல நிலையில இருக்கிறவங்க, அவங்க அங்கே சென்று அவங்களுடைய பக்தியை சேவிக்கும் பொழுது அவங்களால அது புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா இந்த ஸ்லோகத்தின் வழியாக கூட அவர் அங்கதான் இருப்பார் என்பதையுமே எடுத்துரைக்கப்பட்டது. அதை உணர்ந்து அங்கே செல்லும் பொழுது, மேலும் நாம திருத்தொண்டு புரியும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி நமக்கு அந்த ஃபீலிங், சில வீட்டுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் இல்லையா? அந்த வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகும் பொழுதே உங்களுக்கு ஒரு சாந்தம் இதெல்லாமே உங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி சில வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா அந்த வீட்டுக்கிட்ட போகிற போதே நமக்கு ஏதோ ஒரு சங்கடமான உணர்வு தோன்றும். இது எல்லாமே பிகாஸ் ஆஃப் அந்த சூழ்நிலையை எந்த அளவுக்கு அந்த ஆற்றல் ஆக்கிரமித்திருக்கிறதோ அதனுடைய வெளிப்பாடு தான் நமக்கு அது தாக்கத்தை கொடுக்கிறது. அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அதனால ஓரளவுக்கு பக்தியில இருக்கிறவங்க அந்த தளத்திற்கு செல்லும் பொழுது அங்கே கபில முனிவர் இன்னும் இருப்பதை அவர்களால உணர்வு பூர்வமாக ரியலைசேஷன் மூலியமா அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கிறது. ஏதன் நிகதிதம் தாத யத் புருஷ்டோஹம் தவானக கபிலஸ்ய சமாவாதோ தேவஹூத்யாஷ பாவனா. சமவாதம் இல்லையா? சமவாதம் என்றால் எவ்வாறு அர்ஜுனரும் பகவான் கிருஷ்ணருமே இருவருக்கு இடையிலே சமவாதம் தான் பகவத்கீதைய நாம வாசிக்கிறோமோ, அது போல இங்க சாங்கிய தத்துவத்தை இருவருடைய சமவாதத்தின் மூலியமாக நாம புரிந்து கொண்டோம் இந்த 3வது காண்டத்தில் இல்லையா? அததான் கபிலஸ்ய சம்வாதோ, அதாவது இருவருக்கும் மத்தியில. ஏதத் இந்த நிகதிதம் பேசப்பட்டு, தாத ஓ அன்பு விதுரனே, இதை யார் சொல்றாரு? மைத்ரேய ரிஷி விதுரருக்கு சொல்றார். எத் எந்த புருஷ்ட கேட்கப்பட்டால், அகம் நான், தவ உன்னால், அனக பாவமற்ற விதுரனே, கபிலஸ்ய கபிலரின், சா மற்றும் சமவாத உரையாடல், தேவஹூத்தியின், சா மற்றும் பாவன தூய்மையான. இருவருக்கு இடையிலே நடந்த உரையாடினால் தேவஹூத்தினுடைய ஹிருதயம், அதாவது பாத்தீங்கன்னா ஆன்மா தூய்மை அடைந்து, அததான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. இங்க தேவஹூத்தி பேசுறாங்க, அதாவது தேவஹூத்தி பேசினாங்கன்றத இங்க யார் எடுத்துரைக்கிறது? மைத்ரேய ரிஷி விதுரருக்கு எடுத்துரைக்கிறார். ஆல்ரெடி தேவஹூத்தி இறைநிலை அடைந்தார் என்று முந்தைய 2 ஸ்லோகங்கள் முன்னாடியே படிச்சுட்டோமே. மறுபடியும் இங்க எப்படி தேவஹூத்தி பேசுறாங்கன்றது கொஸ்டின் வரக்கூடாது. இங்க தேவஹூத்தி பேசினார்கள் என்பதை மேற்கோள் காட்டி யார் பேசுறது? மைத்ரேய ரிஷி விதுரர்கிட்ட சொல்றாங்க. ஓகே, எஸ். நீ என்னிடமிருந்து கேட்டதால் என் அன்பு மகனே, நீ என்னிடமிருந்து கேட்டதால் நான் பதில் கூறினேன்.
ஓ பாவமற்றவனே கபில தேவர், அவர் அன்னை மற்றும் அவர்கள் செயல்களை பற்றிய வர்ணனைகள் எல்லா தூய உரையாடல்களை காட்டிலும் மிகவும் தூய்மையானது. சாரி, இது விதுரரை தான் குறிக்கிறது இந்த இது. சோ என் அன்பு மகனேன்னு இங்க யாரு சொல்றாங்கன்னா, மைத்ரேய ரிஷர் விதுரருக்கு சொல்றார். சோ என்னிடம் இருந்து, இங்க மைத்ரேய ரிஷி கிட்ட இருந்து யார் கேட்டுன்னு இருக்காங்க? விதுரர். நீ என்னிடமிருந்து கேட்டதால் நான் பதில் கூறினேன். அவர் கொஷின் கேட்டார். விதுரர் என்ன கொஷின் கேட்டார்ன்றத கொஷின் கேட்ட அந்த ஸ்லோகத்துல போய் பார்த்தா நமக்கு மீண்டும் நினைவு வரும் இல்லையா? அந்த 3வது காண்டத்துல நம்ம முதல்ல இருந்து வரும். சோ இப்படி இந்த சாங்கிய தத்துவத்தை பற்றியான கேள்விகள் எல்லாம் அவர் கேட்டிருப்பார். அதனாலதான் இந்த பதில் எல்லாம் உனக்கு இப்ப கொடுத்த அப்படிங்கறத நிறைவுபடுத்துகிறார். சோ தேவகூதிக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. சாரி, எக்ஸ்ட்ரீம்லி. ஓ பாவமற்றவனே, இங்க யாரு? விதுரர் தான் பாவமற்றவர். கபிலதேவர் மேற்கோள் காட்டுகிறார். கபிலதேவர் அவர் அன்னை மற்றும் அவர்களது செயல்கள், அதாவது கபிலதேவர் அவருடைய செயல்கள், அவருடைய அன்னையினுடைய செயல்கள் இல்லையா பற்றிய வர்ணனைகள் எல்லாமே தூய்மையானது. அப்படிப்பட்ட உரையாடல் காட்டுமே மிகவும் இந்த இடத்துல வேற எதுவுமே மேன்மையானது கிடையாது. மிகவும் தூய்மையானது. எல்லா தூய உரையாடல்களையும் காட்டிலும் இல்லையா, ஆல் பியூரிஃபையா இருக்கக்கூடிய ஒரு டிஸ்கஷன் இல்லையா. இப்ப நல்லதே பேசுறோம், எல்லார்கிட்டயுமே நம்ம நல்லது பேசுறோம், அவங்களும் அதே மாதிரி ரெசிப்ரோகேட் ஆகிறாங்க. அத்தகைய உத்தமமான உரையாடல்களை காட்டிலுமே மிகவும் தூய்மையான உரையாடல் யாருடையது என்றால் தேவகூதியும் அவருடைய, அதாவது மகனுக்கும் இடையிலே நடந்த உரையாடல். அதை நான் உனக்கு விளக்கி இருக்கின்றேன் என்றதை இந்த இடத்துல யார் சொல்றாங்க? மைத்ரேய ரிஷி விதுரருக்கு எடுத்துரைக்கிறார். லாஸ்ட் ஸ்லோகம் வெரி வண்டர்ஃபுல் ஸ்லோகம். அது யா இதமானுஷ்ணோனோதி யோ விதத்தே கபில முனேரி ஆத்மக யோக குய்யம். குய்யம் என்பது ரகசியம் இல்லையா. பகவதி கிருததி சுபர்ண கேதா வபுலபதே பகவத் பாதார விந்தம் இல்லையா. பாதார விந்தம் சரணாகதி இல்லையா. தாமரை திருவடிகளை நாம சேவிக்கிறது, அடையிறது. யாராயினுமே, யாரா இருந்தாலும், இந்த இத்தனையுமே இந்த தத்துவங்களை எல்லாம் கேட்டவங்க யாரா இருந்தாலுமே, இதம் இந்த அனுஷ்ணோதி கேட்டு, யாராயினும் அபிதத்தே விளக்குபாரர், யார் விளக்குகிறார்களோ, யார் எடுத்துரைக்கிறார்களோ, கபில முனிவரின் மதம் அறிவுரைகள். மதம் என்றாலே என்ன? அதாவது தர்மம். தர்மம் என்றால் என்ன? ஒருவருக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள். அது எல்லாமே எதன் அடிப்படையில் இருக்கிறது? வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில இருக்கு. சோ அது எல்லாமே அந்த அறிவுரைகளை தான் ஆஸ் பர் த ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் பிரகாரம். ஆத்ம யோக பகவானை தியானிப்பதை அடிப்படையாக கொண்டு குய்யம் ரகசியமானது, பகவதி பரமபுருஷ பகவானிடம் கிருததி அவரது மனதை பதிய வைத்து, சுபகர்ணதவ் கருட கொடி உடையவர் இல்லையா. அதாவது கொடியும் கருடந்து, வாகனமே கருடன் தான் இல்லையா. உபலபதே அடைதல், பகவத் பகவானின் பத, அதாவது பாதார விந்தம். பத அரவிந்தம் மீன்ஸ் தாமரை திருவடிகளை அவர்கள் சேர்கிறார்கள் என்பதை சொல்லப்பட்டது. இதை யாரு பக்தியுடன் கேட்டார்களோ, யார் இதை பக்தியுடன் எடுத்துரைத்தார்களோ அவர்களுக்கு பலஸ்ருதி இந்த ஸ்லோகத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இறைவனுடைய திருப்பாதங்களை அடைவது கண்டிப்பாக நிகழும் என்பதை உத்தரவாதமாக இந்த ஸ்லோகத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ கபிலதேவர் மற்றும் அவரது அன்னையின் செயல்கள் பற்றிய வர்ணனை மிகவும் ரகசியமானது. இட்ஸ் வெரி கான்பிடென்ஷியல். இது கான்பிடென்ஷியல் ஏன் சொல்றோம்னாக்கா, நம்ம கேட்கக்கூடிய தன்மையும் இல்லையா, அடுத்து சொல்லக்கூடிய தன்மையுமே அது எவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறதோ அவ்வாறையே உணரக்கூடிய பக்குவம் அதை உணர்பவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால்தான் அது ரகசியமாகி விடுகின்றது. நார்மலா இப்ப எடுத்துரைச்சுட்டு இருப்போம், பேசிட்டு இருக்கோம், நீங்களும் புரிஞ்சுட்டே வரீங்க. ஆனா யார் ஒருத்தர் ஆன்மீகத்தில் நிலை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் உள்ளதை உள்ளபடி அப்படியே உணரக்கூடிய பக்குவத்தை பெறுவார்கள். அது சொல்வதாலும் சரி, கேட்பதாலும் சரி. அதனால்தான் அது ரகசியமாக தெரிகிறது. அது புரியாதவங்களுக்கு அது ரகசியம், புரிந்தவர்களுக்கு அது உண்மை. இந்த 2 நிலைகளை நாம பார்க்கணும். இந்த வர்ணனை பற்றி கேட்பவர் மற்றும் படிப்பவர் கருடலால் தாங்கப்படும் பரமபுருஷ பகவானுக்கு பக்தராகிறார் இல்லையா. we all become the devotees of the supreme lord. அதன் பின்னர் அவர் பகவானின் எல்லை கடந்த அன்பு தொண்டில், ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் இது எல்லாமே இல்லையா. எல்லை கடந்த அன்பு தொண்டு அப்படின்னா அதுக்கு அன்லிமிட்டெட், எந்த இதுவுமே கிடையாது, பவுண்டரியே கிடையாது இல்லையா. பவுண்டரிலெஸ். நமக்கு எல்லாமே லிமிட்டெட் தான். புலன்கள் எல்லாம் லிமிட்டெட், இந்த அகிலத்தை வாழக்கூடிய வாழ்நிலையும் லிமிட்டெட், எவ்ரிதிங் இஸ் லிமிட்டெட் நமக்கு இங்க. ஆனா
இறை தொண்டு மட்டும்தான் அளவிட முடியாது, அதை வந்து நம்ம வந்து வரையறைக்க முடியாது, இப்படி இவ்வளவுதான் சொல்ல முடியாது. அப்படி இதை கேட்பதால் அவர் பக்தராகி அவர் பின்னர் என்ன செய்வார், அவர் வந்து எல்லை கடந்த, அதாவது அவர் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டுக்கு எந்த ஒரு எல்லையுமே கிடையாது, பவுண்டரியே கிடையாது. அப்படிப்பட்ட அன்பு தொண்டில் வந்து ஈடுபடுவதற்கு பகவானின் ஈடுபடத்தில் வந்து நுழைகிறார். அப்படின்னா வைகுண்டம் கோலோகத்திற்கு செல்கிறார்கள் என்று இந்த பதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. பொருளுரை ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. நம்ம எல்லா குரு பரம்பரைக்குமே குரு பரம்பரை இருக்கக்கூடிய எல்லா குருமார்களுக்குமே நாம இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நம்முடைய சமர்ப்பணத்தை தெரிவித்து நாம் மேலும் இந்த பொருளுரைக்குள்ள போகலாம். கபில தேவர் இதை முடிச்ச உடனே எல்லாருமே ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை வந்து 3 வாட்டி சொல்லுங்க. சோ கபில தேவர் மற்றும் அவரது அன்னையாகிய தேவகூதி பற்றிய வர்ணனையை மிகவும் முழுமையாக ஃபுல் அண்ட் ஃபுல் இல்லையா, எல்லா கடந்ததாகவும் இருப்பதால் அது சாமானியமா நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அதை ஆழ்ந்து கேட்பதால் மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். லயித்து கேட்க வேண்டும். பாகவதம் வந்து அதை நம்ம வந்து எஸ் இந்த இடத்துல பகவான் வந்து பேசுறாருன்னா எஸ் அங்க பகவான் தான் பேசிட்டு இருக்கார் அப்படிங்கிற அந்த பாவத்தை நாம எடுத்துட்டு வரணும். தேவகூதி கொஸ்டின் கேட்கிறாங்கன்னா அந்த கொஸ்டின் வந்து எவ்வளவு ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கு, அதை நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இறைவன்கிட்ட வந்து நாம கண்டிப்பா வந்து அருளை வந்து வேண்டி பெறணும். we have to ask the blessings இல்லையா இறைவனிடத்துல. இதுக்கெல்லாம் நம்ம கண்டிப்பா பேசணும் இறைவனிடத்துல. அவருடைய கருணை இல்லாம இதெல்லாம் நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. ஒருவர் ஒரு முறை மட்டுமே இந்த வர்ணனை கேட்டால் அல்லது படித்தால் அவர் வாழ்வின் மிக உயர்ந்த முழுமையான குறிக்கோளை அடைகிறார். த ஹையஸ்ட் கோல் என்ன, ஒருத்தருக்கு வந்து இறைவனுடைய திருவடிகளை சேர்வது. அதையே அவர் அடைவார்கள் என்று இந்த ஸ்லோகத்தின் மூலியமாக நமக்கெல்லாம் உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. மேலும் ஏனென்றால் அவர் பரமபுருஷ பகவானின் தாமரை திருவடியின் அன்பு தொண்டில் ஈடுபடுகிறார். சோ இதை கேட்ட பிறகு இன்னும் நாம வந்து பக்தி தொண்டுல வந்து மேன்மையா செயல்படணும்ன்ற அந்த பாவத்தை நாம அபிவிருத்தி செய்து கொள்ள முடியும். அதனால அவ்வாறு செய்து இறைவனுடைய திருப்பாதங்களை நாம் சேர்கின்றோம். பகவானை தன் மகனாக அடைந்து கபில தேவரின் அறிவுரைகளை மிகவும் அழகாக பின்பற்றிய தேவகூதி மனித வாழ்வின் மிக உயர்ந்த முழுமையை அடைந்தாள் என்பதில் ஐயமில்லை. அதுதான் அவர் வந்து வைகுண்டத்துல கபிலர் இருக்கக்கூடிய வைகுண்டம் அங்கே செல்கிறார் என்று நம்ம 2-3 பதங்களுக்கு முன்னாடியே படிச்சோம். இவ்வாறு கபிலரின் செயல்கள் என்று தலையிடப்பட்ட ஸ்ரீமத் பாகவதத்தின் 3ஆம் காண்ட 33ஆம் அத்தியாயமாகிய பக்தி வேதாந்த பொருளுரையை நிறைவடைகிறது. ஸோ எல்லாருமே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த 3 காண்டங்களுடைய பிரயாணத்தை நாம மேற்கொண்டு இது வரைக்கும் 2.5 இயர்ஸ் ஆயிடுச்சு இல்லையா. ஜனவரி 5th 2022 தான் நம்ம இந்த பாகவதம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு ஜூன். எக்ஸாக்டா பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் வந்து 2.5 வருஷம் முடியல. ஒரு 10 நாள் 15 நாள் இருக்கும் நமக்கு டைம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி எக்ஸாக்ட்லி 15 நாள் 5.5 மாசம் எக்ஸாக்டா நம்ம சொல்லணும்னா. ஸோ இத வந்து வழிநடத்தி கொடுத்த நம்ம NND பிரபுஜி மற்றும் வந்து நம்ம குரு பரம்பரா ஸ்ரீல பிரபுபாதா அவர்களுடைய ஆசீர்வாதங்கள், இறைவனுடைய ஆசீர்வாதங்களால் வந்து நாம் இந்த பிரயாணத்தை வந்து மேற்கொண்டிருக்கின்றோம். மீண்டும் வந்து இந்த பிரயாணத்தை வந்து 4வது காண்டத்துல இருந்து தொடங்க வேண்டும். ஜஸ்ட் ஐ வில் ஸ்டார்ட் வித் என்னது ஒரு நிமிஷம் அந்த PDF ஒரு முறை இருக்கான்னு பாத்துறேன். மாதாஜி, தானேஸ்வரி மாதாஜிக்கு ஜெய். உங்களுக்கு எல்லா நன்றிகளும் தெரிவிக்கிறோம். தேங்க்யூ மாதாஜி. இந்த எல்லா பிரபுஜி எல்லா மாதாஜி சார்பில் தேங்க்யூ சொல்லிக்கிறேன் மாதாஜி. Thank you very much for all your மாதாஜி. 3 வருஷத்துல 3 காண்டம் முடிக்கிறதுக்கு
ஓரளவு நம்ம பக்தி வந்திருக்கு மாதாஜி. இன்னும் 10 காண்டம் நீங்க சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நம்ம தேவகூதி மாதிரி ஆயிடலாம் மாதாஜி. ஓகே ஃபைன். ஆக்சுவலி இன்னும் 9 தான் இருக்கு. 12 காண்டங்கள் 9 காண்டங்கள் தான் இருக்கு. அதுல நீங்க 10வது காண்டம் அதுல நீங்க நல்லா இப்படியே 10வது காண்டம் 10வது காண்டம் நீங்க ஆல்ரெடி படிச்சுனே இருக்கீங்க கிருஷ்ணா புக். ஆமா ஆமா அது 4 புக்கு மாதாஜி. ஓகே 12 காண்டம். எங்களுடைய இந்த அளவு முன்னேற்றத்துக்கு எல்லாம் நீங்கதான் காரணங்கிறத நான் மனப்பூர்வமா சொல்லிக்கிறேன். நான் எதுவுமே காரணமே இல்லை. நீங்க சொல்லலாம் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் தான் அது. We should not take any credit of that actually. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. நன்றி. மாதாஜி ஒரு பின்னாடி சொல்லப்பட்டிருக்கிற இந்த கபில தேவர் இந்த செகண்ட் கபில வந்து இவருக்கு பின்னாடி தானே மாதாஜி அவருடைய காலம். எஸ். ஆனா நம்ம எப்பவுமே லேட்டஸ்டா வர்றது மட்டும் தானே மைண்ட்ல வச்சுப்போம். பழசெல்லாம் நம்ம மறந்துருவோம்ல. தட் இஸ் அவர் மெமரி கெப்பாசிட்டி. என்னுடைய எங்க ஆபீஸ்ல போன சனிக்கிழமை வந்து 2 மணி நேரம் ட்ரைனிங் கொடுத்தேன். 10 மணிக்கு உட்காந்து 12 மணி வரைக்கும் ட்ரைனிங் கொடுத்தேன். சோ சில டாபிக்ஸ் எல்லாம் முதல்ல டிஸ்கஸ் பண்ண டாபிக் அவங்க இன்னுமே அதை வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க பசங்க. லாஸ்டா சொன்ன வேலை மட்டும் பக்காவா செஞ்சுன்னு இருக்காங்க. அப்படின்னா 2.5 மணி நேரம் வந்து அவங்களுக்கு செஷன் எடுத்து இந்த சர்வீஸ் எல்லாம் நீங்க இப்படி பண்ணணும், இதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் வரணும் அப்படிங்கறதெல்லாம் முதல்ல சொன்னது எல்லாமே உங்களுக்கு எப்படி முதல் 2 ஸ்லோகத்தை சொல்லிட்டு கடைசி ஒரு ஸ்லோகம் மட்டும் தான் இப்ப ஞாபகம் இருக்கும் நமக்கு இல்லையா? அது போல அவங்களும் அப்படிதான் இருக்காங்க. அதுதான் மனிதனுடைய மூளையினுடைய லிமிட்டட் கெப்பாசிட்டி அவ்வளவுதான். பழசு புதுசு படிக்க படிக்க பழசு வந்து மறந்துட்டே வரும். அதுதான் இயற்கை. மறக்காது, உங்களால நினைவில் கொள்ள முடியாது. திருப்பி அதை வந்து இது செய்யணும். ஆமா, உங்களால ரீகலெக்ட் பண்ணி சொல்லவே முடியாது. இரண்டாவது கபிலரை பத்தி நமக்கு ஒண்ணுமே தெரியாது தானே மாதாஜி? அவரை தெரியாது. அது ஏன்னா அதாவது அருவவாதிகளா இருக்கிறவங்களுக்கு அது தெரியும் மோஸ்ட்லி. ஆனா நமக்கு நாம அந்த இதுல கிடையாது இல்லையா? அதனால நமக்கு தெரியாது. ஐ டோன்ட் நோ, மேபி அது நார்த் சைட்ல தான் இருக்கலாம், நமக்கு இந்த சைட்ல தெரியல இல்லையா? தெரிய வேண்டாம் மாதாஜி, அதுதான் தப்புங்கிறாங்களே, அது ஏன் தெரிஞ்சுக்கணும்? அதாவது இது இப்போ ஒரு பொருளுரை எழுதணும்னா காமனா எல்லாருக்கும் பொதுவா எழுதணும். இப்ப நார்த் சைட்ல ஒரு கபிலர் இருக்கும், அவர் தான் இவர்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க வந்து சேவிக்க ஆரம்பிச்சாங்கன்னாக்கா ரெஸ்பெக்ட் கொடுக்கலாம். ஆனா கருத்துக்கள் பிலாசபி வந்து வேறுபட்டு வரும்பொழுது அது தவறாகிடும் இல்லையா? இன்னைக்கு நாம ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் வாசிக்கலாம். ஓகே, மணிமேகலை மல்லிகா மாதாஜி வாசிங்க. மணிமேகலை மாதாஜி ஆல்ரெடி வாசிச்சிங்க இல்லையா? சோ மல்லிகா மாதாஜி வாசிங்க. நீங்க ஒன்லி ஸ்லோகம் வாசிக்கலாம். மைத்ரேய வாட்ச நான் நாளைக்கு சம்மரிய கொடுக்குறேன் நானு. ஓகே, ஏன்னா நான் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணல. சம்மரி நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன் இந்த சாப்டருடையது. ஸோ நாம எல்லாருமே இந்த பிரயாணத்தை இன்னைக்கு வெற்றிகரமா தொடங்கலாம். இறைவனுடைய ஆசீர்வாதங்கள், ஸ்ரீலா பிரபுபாதருடைய ஆசீர்வாதங்கள், இல்லையா நம்ம குரு மகாராஜுடைய ஆசீர்வாதங்கள், என்னண்டி பிரபுஜுடைய ஆசீர்வாதங்களோட நம்ம இந்த செஷனை தொடங்கலாம். மைத்ரேய உவாச்ச மனோஸ்து சதரூபாயாம் ஸ்திர கன்யாஸ்த ஜன்னிரே ஆகூதி தேவஹூதி சப்ரசுதீர் இதி விஸ்ருதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மனுவின் புதல்வியரது குடிவழி பட்டியல். மைத்ரேய உவாச்ச மனோஸ்து சதரூபாயாம் ஸ்திர திஸ்ர கன்யாஸ ஜஜ்னிரே ஆகூதிர் தேவகூதிர் சப்ரசுதீரிதி விஸ்ருதாக. மைத்ரேய உவாச்ச மகாமுனிவர் மைத்ரேயர் கூறினார், மனோ து ஸ்வயம்பு மனுவின் சதரூபாயாம் அவன் மனைவி சதரூபாவினிடத்தில் திஸ்ர 3 கன்யாச்ச புதல்வியரையும் ஜஜ்னிரே பெற்றெடுத்தான். ஆகூசி என்ற பெயரில், தேவகூதி என்ற பெயரில், மேலும் பிரசூதி என்ற பெயரில், இது இவ்வாறு விஸ்ருதா என்றறியப்பட்ட. மொழிபெயர்ப்பு. தெய்வ திரு மைத்ரேயர் கூறினார், ஸ்வயம்பு மனு தனது மனைவி சதரூபா என்பவள் மூலம் 3 புதல்வியரை ஈன்றெடுத்தார். அவர்களின் பெயர்கள் ஆகூதி,
தேவகுதி மற்றும் பிரசூதி. பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். முதற்கண் நாம் நமது ஆன்மீக குருவான ஓம் விஷ்ணுபாத பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதர் அவர்களுக்கு நமது தலை தாழ்ந்த வணக்கங்களை தெரிவிப்போமாக. அவரது கட்டளைக்கிணங்கவே ஸ்ரீமத் பாகவதத்திற்கு பக்தி வேதாந்த பொருளுரை என்னும் விளக்க உரையினை எழுதி நிறைவு செய்யும் கடினமான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றேன். அவரது கருணையினால் நாம் ஏற்கனவே மூன்று காண்டங்களை முடித்திருக்கிறோம். இப்போது 4வது காண்டத்தின் உரையினை தொடங்குகிறோம். 500 ஆண்டுகளுக்கு முன்னர் பாகவத தர்மத்திற்கான கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை தோற்றுவித்த பகவான் சைத்தன்யருக்கு அவரது தெய்வீக கருணையினால் நாம் நமது மரியாதைக்குரிய வணக்கங்களை செலுத்துவோம். மேலும் அவரது கருணையின் மூலம் நமது வந்தனங்களை 6 கோஸ்வாமிகளுக்கும் மற்றும் பிருந்தாவனத்தில் உள்ள ஆணிரை மேய்க்கும் சிறார்களுடன் பிரஜபூமியில் உள்ள நங்கையருடனும் நிலையான மகிழ்ச்சியில் திளைத்திருக்கும் ஆன்மீக இணையான ராதாவிற்கும் கிருஷ்ணருக்கும் அர்ப்பணிப்போமாக. பரமபுருஷ பகவானின் நித்திய அடியவர்களுக்கும் அவரது எல்லா பக்தர்களுக்கும் கூட நமது மரியாதைக்குரிய வந்தனங்களை செலுத்துவோம். ஸ்ரீமத் பாகவதத்தின் 4வது காண்டத்தில் மொத்தம் 31 அத்தியாயங்கள் உள்ளன. இதன் அனைத்து அத்தியாயங்களும் பிரம்மதேவன் மற்றும் மனுக்களினால் படைக்கப்பட்ட துணை படைப்பினை பற்றியே பேசுகின்றன. உண்மையான முதற் படைப்பினை பரமபுருஷ பகவான் தமது பௌதீக சக்தியின் கிளர்ச்சியால் தாமே தோற்றுவித்தார். அதன் பின் அவரது கட்டளையின் பேரில் இவ்வுலகில் தோன்றிய முதல் உயிர் ஆகிய பிரம்மதேவன் பல்வேறு உலகங்களையும் அவற்றில் வாழும் உயிர்களையும் படைத்ததோடு எப்போதும் பகவானின் கட்டளையின் கீழ் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் தனது மரபு வழி தோன்றல்களான மனு மற்றும் ஏனைய உயிர்களின் பிற மூதாதையர்களின் மூலம் மக்கட்தொகையினை பெருக்கவும் முயன்றார். 4வது காண்டம் முதல் அத்தியாயம் சுவயம்பு மனுவின் 3 புதல்விகளையும் அவர்களது மரபினையும் பற்றியும் விரிவாக எடுத்துரைக்கின்றது. அடுத்து வரும் 6 அத்தியாயங்கள் மன்னன் தட்சன் மேற்கொண்ட வேள்வியும் அது எவ்வாறு அழிக்கப்பட்டது என்பதையும் கூறுகிறது. அதன் பின் மகாராஜா துருவனின் செயல்களை 5 அத்தியாயங்கள் விளக்குகின்றன. அடுத்து 11 அத்தியாயங்கள் பிருது மன்னரின் செயல்களையும் அதனை தொடர்ந்து வரும் 8 அத்தியாயங்கள் பிரச்சேதா மன்னர்களின் செயல்களையும் எழிலுற வியம்புகின்றன. இம்முதல் அத்தியாயத்தின் முதல் ஸ்லோகம் சுவயம்பு மனுவின் 3 புதல்விகளான ஆசூதி, தேவகுதி மற்றும் பிரசூதி என்பாரை பற்றி பேசுகின்றது. இம்மூவரில் ஒருத்தியான தேவகுதி அவள் கணவர் கர்த்தவ முனிவர், அவர்கள் புதல்வன் கபில முனிவர் ஆகியோரை பற்றி ஏற்கனவே விளக்கியாகிவிட்டது. இவ்வத்தியாயம் முதலாமவளான ஆகுதியையும் அவளது சந்ததிகளையும் பற்றி விளக்கவிருக்கிறது. சுவயம்பு மனு என்பவர் பிரம்மதேவனின் மைந்தன் ஆவார். பிரம்மதேவனுக்கு பல புத்திரர்கள் இருந்தாலும் சுவயம்பு மனுவின் பெயர் இங்கே சிறப்பாக குறிப்பிடப்படுவதற்கு காரணம் அவர் பகவானின் உயர்ந்த பக்தர் என்பதனாலேயே ஆகும். இச்லோகத்தில் உள்ள ச என்னும் வார்த்தை சுவயம்பு மனுவிற்கு 3 புதல்வியரை தவிர 2 மைந்தர்களும் உண்டு என்னும் உண்மையை குறிக்கின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சோ நாம் இந்த ஸ்லோகத்துல வாசிக்கும் பொழுது இதுவரைக்கும் தேவஹூதி மற்றும் அவளுடைய குடும்பத்தை பத்தி தான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அது ரொம்ப டீட்டெயிலாவே 9 பெண்கள், அடுத்து மற்றும் ஒரு மகன், இது எல்லாமே நம்ம படிச்சோம். சாங்கிய தத்துவத்தை படிச்சோம். ஸோ இன்னும் நெக்ஸ்ட் வரக்கூடிய இதுல எல்லாமே அவங்க வரமாட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஆகூதி மற்றும் பிரசூதி இவங்களை பத்தி தான் தக்ஷனை பற்றி வரும். ஸோ தக்ஷனை யார் மணந்தாங்க? ஆகூதியை மணந்தாரா இல்ல பிரசூதியை மணந்தாரா? தக்ஷன் மனம் முடித்தது ஒருவரை. நீங்க அதை தெரிஞ்சிட்டு சொல்லுங்க. மைத்ரேய உவாச்ச மனோஸ்து சதரூபாயாம் ஸ்திரச கன்யாஸ்த ஜஞ்சிரே ஆஹூதி தேவஹூதிஸ் சஸ்துதிர் சா பிரசூதிர் இது விஸ்ருதாக. மைத்ரேய உவாச்ச மாமுனிவர் மைத்ரேயர் கூறினார், மனோ து ஸ்வயம்பு மனுவின் சதரூபாயாம், அவள் மனைவி பேர் சதரூபா, சதரூபாவினிடத்தில் திரிசர அதாவது 3 கன்யா மோசா புதல்விகளையும் ஜிஞ்சிரே பெற்றெடுத்தான். ஆகூதி என்ற பெயரில் தேவஹூதி என்ற பெயரில் மேலும்
பிரச்சூதி என்ற பெயரில் இது இவ்வாறாக விஸ்ருதா என்று அறியப்பட்ட. சோ தெய்வ திரு மைத்ரேயர் வந்து சொல்றார், சுயம்பு மனு அவருடைய மனைவி சதரூபா என்பவள் மூலம் 3 புதல்வியை ஈண்டெடுத்தார். அவர்கள் பெயர் ஆஹூதி, தேவஹூதி மற்றும் பிரசூதி. இந்த குளோரிபிகேஷன், நாம எப்படி இப்பதான் வந்து 3ஆம் காண்டத்தை முடிச்சு நம்ம பிரபுபாதர், அப்புறம் நம்ம என்என்டி பிரபுஜி எல்லாருமே குளோரிபிகேஷன் பண்ணோம் இல்லையா. ஆனா இப்ப இவர் வந்து அவருடைய லெவல் இல்லையா, சீனியரா இருக்கக்கூடிய, அதாவது ஆச்சாரியர்களுடைய அவங்களுடைய கருணைக்காக அவர் வந்து இந்த இடத்துல சப்மிட்டிங் த பிரேயர்ஸ் இல்லையா, நன்றிகளை தெரிவித்த வண்ணம் சில பிரபுபாதர் அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து தன்னுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்துகிறார். முதற்கண் நாம் நமது ஆன்மீக குருவான ஸ்ரீ விஷ்ணுபாத பக்தி சித்தாந்த சாரஸ்வதி கோஸ்வாமி இல்லையா, அவருடைய குருவை வந்து சித்தாந்த சரஸ்வதி தாகுரார், அவரை வந்து அவருக்கு தலை தாழ்ந்த வணக்கங்களை தெரிவிப்போமாக அவர் சொல்றாரு. அதே மாதிரி நாமளும் சேர்த்து அந்த வணக்கங்களை அவருடைய திரு பாதங்களில் வந்து சமர்ப்பிப்போம். அவரது கட்டளை, அவர் ஆர்டர் இல்லையா, ஸ்ரீமத் பாகவதம் பக்தி வேதாந்த பொருளுனை என்னும் விளக்க உரையினை எழுதி நிறைவு செய்யும் கடினமான முயற்சியில வந்து ஈடுபட்டிருக்கார். யாரு? 4th கேண்டோல வந்து இருக்கார். 3 காண்டத்தை முடிச்சிருக்கேன், அது எல்லாமே அவருடைய கருணையாளன்றத வந்து அவர் சமர்ப்பிக்கிறார் இந்த இடத்துல சில பிரபுபாதர். அவரது கருணையால் நாம் ஏற்கனவே 3 காண்டங்களை முடித்திருக்கிறோம். அது 100% எல்லா ஆச்சாரியர்கள் குருமார்களுடைய கருணையால தான் நம்மளால வந்து இறைவனுடைய கருணையால இந்த பாதையில வந்து முன்னேற்றம் செய்ய முடிகிறது. இல்லைன்னா கண்டிப்பா நம்ம ஒரே ஒரு ஸ்லோகத்தை கூட நம்மளால வாசிக்கவே முடியாது. ஒன்லி பை த மர்சி. அதனாலதான் நம்ம இதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். இது 4வது காண்டத்தின் உரையினை தொடங்குகிறார். இப்போ 500 ஆண்டுகளுக்கு முன்னர் பகவான் சைத்தன்ய மகாபிரபு இல்லையா கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து தோற்றுவித்து சென்றார். அவரை தெய்வீக கருணையால் த டிவைன் இல்லையா மர்சி, அதனால வந்து டிவைன் அனுகிரகத்தால வந்து நாம் நமது மரியாதைக்குரிய வணக்கங்களை வந்து அவருடைய திருப்பாதங்களிலுமே கௌரணி தாய்க்கு நாம செலுத்துவோம். மேலும் அவரது கருணை மூலமா நாம வந்து வந்தனங்களை 6 கோஸ்வாமிகளுக்கு இல்லையா, ஷட் கோஸ்வாமிகளுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவங்க எல்லாரும் கூட, அதாவது சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, இவங்க எல்லாமே அவருடைய சிஷ்யர்கள் தான் இல்லையா. மற்றும் பிருந்தாவனத்தில் அதாவது பசுவை மேய்க்கக்கூடிய அந்த சிறார்கள், பிரஜபூமியில உள்ள இள நங்கையர்களுக்கு சீஃப் கோபியா இருக்கக்கூடிய ராதை மற்றும் கிருஷ்ணரா அவங்களுக்கும் நாம் இப்போ அர்ப்பணிக்கணும். எப்பவுமே குளோரிபிகேஷன் எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னாக்கா ஃபர்ஸ்ட் லெவல்ல இருந்து நம்ம யார்கிட்ட டைரக்ட் அசோசியேஷன் இருக்கிறோமோ அங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா என்என்டி பிரபுஜியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி அவர் நம்ம வந்து குருவா நான் ஏதாவது ஷெல்டர் எடுத்துட்டு இருக்க நம்ம ஜெயபத்ர சுவாமி மகாராஜா வேண்டிண்டு அவருடைய குருவா இருக்கக்கூடிய கேசி பக்தி வேதாந்த சுவாமி, அவருடைய குரு பக்தி சித்தாந்த, இப்படி அந்த பரம்பரா கடைசியில வந்து கிருஷ்ணர் வரைக்குமே நம்ம போகணும். ஸோ அது வரைக்கும் நம்முடைய வணக்கங்களை நாம கண்டிப்பா சமர்ப்பிக்க வேண்டும். பரமபுருஷ பகவான் ஆகிய நித்திய அடியவர்களுக்கு, அவர் எல்லா பக்தர்களுக்கும் கூட நமது மரியாதை, மற்றும் வைஷ்ணவர்கள் எல்லா வைஷ்ணவர்களுக்குமே நம்ம மரியாதை கலந்த வணக்கங்களை நாம தெரிவிக்கணும். ஸ்ரீமத் பாகவதத்தின் 4வது காண்டத்துல எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு? மொத்தம் 31 அத்தியாயம். 3rd கேண்டோல 33 படிச்சோம், இப்போ 31 அத்தியாயம். இதன் அனைத்து அத்தியாயங்களும் பிரம்மதேவன் மற்றும் மனுக்களினால் படைக்கப்பட்ட துணை படைப்பினை, செகண்டரி கிரியேஷனை பத்தி இந்த 33 அத்தியாயத்திலயும் நம்ம வாசிக்க போறோம்னு சொல்றாங்க. உண்மையான முதல் படைப்பினை பரமபுருஷ பகவான் ஆல்ரெடி செய்து முடிச்சார் இல்லையா, பௌதிக ஆற்றலால் வந்து தோற்றுவித்தார். அதன் பின்னர் அவரது கட்டளைக்கிணங்க இந்த ஃபர்ஸ்ட் ஜீவாத்மாவா இருக்கக்கூடிய பிரம்மதேவர் வந்து இங்க வந்து இந்த பிரஜனி இல்லையா, அதாவது மக்கள் தொகையை வந்து அபிவிருத்தி செய்கிறார் பிரஜாபதிகள் மூலியமாக. சோ மேலும் அவற்றில் வாழும் உயிரினங்களை அடைத்ததோடு எப்பொழுதும் பகவானின் கட்டளைக்கு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் தனது மரபு வழி தோன்றல்களான ஹெரிடிட்டி, இன்ஹெரிட்டன்ஸ் இல்லையா, மரபு என்றால் இன்ஹெரிட்டன்ஸ். சோ நம்ம மரபுனா நம்ம ஃபேமிலி இல்லையா, அந்த மாதிரி வந்து பிரம்மருடைய ஃபேமிலி, அவரிடமிருந்து தோன்றியவர்கள் மனு மற்றும் ஏனைய உயிரினங்கள் உயிர்களின் பிற மூதாதையர்கள் மூலம் மக்கட்தொகையினை பெருக்கவும் முயன்றார் இல்லையா. இந்த இடத்துல படைத்தல் என்பது நடக்கிறது. 4ஆம் காண்டத்துல முதல் அத்தியாயம் வந்து சுயம்பு மனுவின் 3 புதல்விகளையும் அவரது மரபினை பற்றியும் விரிவாக, அவங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்டரி இல்லையா. சோ தேவஹூதி, அடுத்து வந்து பிரசூதி, ஆஹூதி, இந்த 3 பேர் வந்து இந்த 3 பேரை பற்றியுமே நம்ம படிக்கிறோம். அவங்களுடைய ஃபேமிலியை வந்து நம்ம அந்த பிரான்ச் வழியா இல்லையா பாக்குறோம். அதன் பின்னர் மகாராஜா துருவரின் செயல்கள் வந்து சொல்லப்படுகிறது.
5 அத்தியாயங்கள் துருவ மகாராஜ் காட்டுக்கு சென்று பகவான் அது தவம் புரிந்து இறைவனெடுத்து அருள் புரிந்து அதுக்கடுத்து அவர் வந்து நாட்டை வந்து ஆளும் பொழுது தன்னுடைய தம்பியை வந்து யக்ஷர்களால் வந்து வதைக்கப்படும் பொழுது அவங்கள போயிட்டு பழி தீர்க்கணும்னு சொல்லிட்டு அங்க அநேக யக்ஷர்களை வந்து வதை தெரிந்து விடுகிறார். அவர் ஒரு தூய பக்தர். அதன் பிறகு சுயம்பு மனு வந்து தடுத்து நிறுத்துறார். அடுத்து வந்து சுயம்பு மனு வந்து அறிவுறுத்துகிறார். பிகாஸ் ஈ பீங் எ பியோர் டிவோட்டி, ஒரு உயிருக்கு வந்து நம்ம இத்தனை பலிகளா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வருது. ஸோ இட் இஸ் நாட் அட் ஆல் வந்து அங்க அவருடைய அறிவுரை கேட்டு மேலும் வந்து வதைக்காமல் இருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை ஏற்படுத்தும் பொழுது யக்ஷராஜனாக இருக்கக்கூடிய, அதாவது யக்ஷர்களில் யார் வந்து அரசன் யார் சொல்லுங்க, குபேரன் இல்லையா? குபேரன் வந்து அவருக்கு புகழாரங்களை சூட்டுகிறார். இதெல்லாம் வந்து அந்த 5 அத்தியாயங்கள்ல நாம படிப்போம். அடுத்து 11 அத்தியாயங்கள் வந்து பிருது மன்னர் அவருடைய செயல்களை பற்றி படிக்க போறோம். பிரச்சேதாக்கள் பற்றி படிப்போம். நம்ம 8 அத்தியாயங்கள். இவங்க வந்து ருத்ர கீதம் பாடுவாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம இந்த இடத்துல ரொம்ப அழகா இருக்கும் படிக்கிறதுக்கு. இந்த சாப்டர் வந்து எல்லாமே ஸ்டோரியாவே இருக்கும், ஆனா கருத்துக்களும் வரும். நெக்ஸ்ட் இதுல வந்து செகண்ட் பார்ட்ல வந்து இந்த பிரச்சேதாக்களுடைய தந்தை வந்து பலன் கருதும், அவருடைய பேர் எனக்கு ஞாபகம் வரல, அவர் வந்து பலன் கருதும் செயல்கள்ல ஈடுபடுவார். ஸோ அதுக்கு வந்து ஒரு கற்பனையாக ஒரு அதாவது அவருடைய சுபாவத்தை கொண்டே ஒரு கற்பனை பாத்திரத்தை வந்து தோற்றுவித்து இல்லையா, சோ தோற்றுவித்து நாரத மகரிஷி அறிவுரை உறுத்துவார். அததான் நம்ம அடுத்த செகண்ட் மாடியூல்ல படிக்கிறது. அதுதான் இந்த முதல் அத்தியாயத்தின் 3 ஸ்லோகங்கள் சுயம்பு மனுவின் 3 புதலிகளான ஆகுதி, தேவகூதி மற்றும் பிரசூதி அவற்றை பற்றி பேசப்படுகின்றன. இந்த மூவர்ல தேவகூதி பற்றி நம்ம ஆல்ரெடி விளக்கப்பட்டாகிவிட்டது. இவ்வத்தியாயம் முதலானவளான ஆகுதி அவளது சந்ததிகளை பற்றி விளக்கவிருக்கிறது. சுயம்பு மனு என்பவர் பிரம்மதேவரின் மைந்தன் ஆவார். பிரம்மதேவனுக்கு பல புத்திரர்கள் இருந்தாலும் சுயம்பு மனு வந்து மிக சிறப்பாக கருதப்படுவது. ஏன்னா அவர் ஒரு பக்தர், இது இங்கே டிவோட்டி. மேலும் அவருக்கு 2 பிள்ளைகளும் உண்டு. அவங்கள பத்தியும் வந்து 5வது கேண்டோல படிப்போம். பிரியாவிரதன் அப்படிங்கிறத பத்தி படிப்போம். வார்த்தை சுயம்பு மனுவிற்கு 3 புதல்வரை தவிர 2 மைந்தர்களும் உண்டு என்னும் உண்மையும் வந்து குறிக்கிறது. அவங்கள பத்தி படிப்போம். டோட்டலி 5 பிள்ளைங்க, அவங்கள பத்தி நாம படிப்போம். அதுல ஒருத்தரை பத்தி முடிச்சாச்சு, இன்னும் வரக்கூடிய 4 பேர்களை பற்றி நாம இந்த இடத்துல படிப்போம். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதா ரூபேஷ. எஸ் சொல்லுங்க. கிருஷ்ணரை உதைச்சவர் பிருத்துவா பிருகுவா மாதாஜி? பிருகு. பிருகு முனிவர். பிருத்து மகாராஜ் அவர் வந்து ஆண்டவர். பிருகு மகாராஜ் அவர். இப்ப நம்ம படிக்க போறது பிருகு மகாராஜ். அவர்தான் 1000 நாக்குகள் கேட்டாரு மாதாஜி, பகவான இது பண்ணணும், புகழாரம் பண்றதுதான். 1000 நாக்குகள் 1000 கால்கள், 1000 கண்கள் கேட்டல்ல வருது மாதாஜி. ஓகே ஃபைன். மாதாஜி ஹரே ரெஜிஸ்ட்ரேஷன் என்னைக்கு மாதாஜி? நீங்க ஆல்ரெடி நீங்க பண்ணலாம்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நான் நீங்க மோகன்தாஸ் பிரபுஜியோட பேசி நீங்க பண்ணிப்போம். ஓகே, ஏன்னா எங்கேயாவது பேஜ் விட்டு போனா எப்படின்றதுக்காக புக்கை எடுத்து வச்சுட்டு இருக்கேன் நான். ஓகே, வாஞ்சகல்பதாருபேஷ கிருபா சிந்துபேய வச்ச பதிதனாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்ய நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ